Hare Krishna. Hare Krishna. எல்லோருக்கும் Hare Krishna. இப்போ வந்து ரங்கநாயகி அவங்க வந்து level 2ல ஜாயின் பண்ணியிருக்காங்க கிளாஸ். she is a very good singer. அவங்க வந்து இப்போ வந்து சிஸ்டாஷம் ஃபுல்லா பாட போறாங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. Hare Krishna, all devotees. Hare Krishna, Mathaji. Jai Shri Krishna Chaintanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasana Hare Krishna. Cheto darpana marjanam bhava mahadavagni nirvapanam shriya chandrika vitaranam vidyavadu jeevanam आनन्दाम्बुधिवर्धनं प्रतिपदं पूर्णामृत स्वादनं सर्वात्मा स्नपनं परं विजयते श्रीकृष्ण संकीर्तनं नामकारी बहुधा निज सर्वशक्ति तत्रार्पिता नियमित स्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवमिदृशं यः जनिनानुरागः त्रिनादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना ममानेना मानधेना कीर्तनीया सदा हरिः न धनं न जनं न सुन्दरे कवितां वा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवताद् भक्ति अहैतुकी त्वयि ऐनन्दतनुजा किङ्करं पतितं मां विषमे भवाम्बुधौ कृपया तव पादपङ्कजं स्थितधूलिसदृशं विचिन्तया नयनं गलदश्रुधारया वदनं गद्गदहृदया गिरा पुलकैर्निचितं वपुः कदा तव नाम ग्रहणे भविष्यति युगायितं निमेषेण चक्षुषा प्रावृषायितं शून्यायितं जगत्सर्वं गोविन्द विरहेण मे आश्लिष्य वां पादरतां पिनष्टु माम् अदर्शनान्मर्महतां करोतु वां यथा तथा वा विदधातु लम्पटो मत्प्राणनाथस्तु सैवनार्परः हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा Hare Krishna. Hare Krishna. அனைவருக்கும் Hare Krishna. நம்ம வந்து இன்னைக்கு வந்து 13வது அத்தியாயம் நம்ம வந்து பார்க்க போறோம். டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா. அதுல ஸோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மங்களாச்சரணம் பாடிட்டு நம்ம வந்து கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்ய சாக்ஷோத்பன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌரங்கி ராதா பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே
पांचकल्पदारिभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டெய்டீஸ்க்கு என்னோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுட்டு, பிரபுஜி நாம்னிஷ்டா தாஸ் அவருக்கும், அப்புறம் வந்து நம்மளுடைய தர்ணேஸ்வரி மாதாஜி, அப்புறம் ராதிகா மாதாஜி, அவங்க எல்லாருக்குமே வந்து தேங்க்ஸ் சொல்லிட்டு, இந்த இதை வந்து எனக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்து சைத்தன்யரை பத்தி ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்னு தான் நான் வந்து சொன்னேன். ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு தான் நான் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா அவரோட இது வந்து படிக்க பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே ஒருத்தர் இருப்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஏன்னா அப்படியே ஒரு ஆச்சரியமா அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சரித்திரம் அவருடைய இதைதான் நம்ம வந்து பார்க்க போறோம். அவரோட டீச்சிங்ஸ் இதுலயே சின்ன வயசுலயே அவரு இதுவானா கூட, பட் எவ்வளோ அந்த இம்பாக்ட் வந்து எவ்வளோ விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்குமே அது வந்து ஒரு பெரிய இம்பாக்ட். அவர்னாலதான் அதுதான் வந்து எல்லாருமே வந்து சொல்றதே என்ன அப்படின்னா, சத்தியகுத்துல பிறக்கிறதாகட்டும், திரேதாயுகத்துல பிறக்கிறதாகட்டும், துவாபர யுகத்துல பிறக்கிறதாகட்டும், எதா இருந்தாலும் பட் கலியுகத்துல வந்து பிறந்தாச்சு அப்படின்னா இந்த மகா மந்திரத்தை இந்த உச்சரிக்க என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து அது மூலமா ஒரு லிபரேஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஈஸியான வழி வந்து நம்மளுக்கு வந்து சைத்தன்யர் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஜென்மா இல்லைன்னா கூட அடுத்த ஜென்மாலையாவது நம்ம கிருஷ்ணரை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையோட நம்ம வந்து இந்த இது வந்து தொடங்கலாம். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து சிஷ்டாசத்துல வந்து 4வது ஸ்லோகத்தை நம்ம வந்து பார்க்க போறோம். நதானம் ந ஜனம் ந சுந்தரிம் கவிதம் வா ஜகத் ஈஷ காமயே மம ஜன்மானி ஜன்மனீஸ்வரே பவத பக்தி அஹைதுகி த்வயி. இதுல வந்து என்ன இந்த சிக்ஷாசத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பியோர் டிவோட்டி he never cares for liberation. அவர் வந்து லிபரேஷனுக்கு அப்படின்றது எல்லாருமே நம்ம வந்து லிபரேஷன் அப்படின்றது வேண்டக்கூடாது அப்படின்றது தான் இது மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னா, லார்ட் சைத்தன்ய மகாபிரபு என்ன வேண்டுறாரு அப்படின்னா, pray to Krishna, my son of Nanda, I do not want any material happiness in the shape of many followers. எனக்கு வந்து நிறைய பின்னாடி வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கணும் அப்படின்றது நான் வந்து அதுல வந்து நான் விரும்பல. nor immense opulence and wealth. எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்றத நான் விரும்பல கிருஷ்ணா. nor any beautiful way. எனக்கு ரொம்ப அழகான ஒரு மனைவி வேணும் அப்படின்றதையும் நான் விரும்பல. nor do I want cessation from material existence. cessation அப்படின்னா இதோட என்னை முற்று பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட வேண்டல. இந்த ஜடபூமியில இருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்றதும் நான் வேண்டல. I may take birth many times, one after another. நான் நிறைய ஜென்மா எடுத்தாலும் நான் என்ன வேண்டுறேன் உங்ககிட்ட அப்படின்னா, but what I pray from you is that my devotion unto you may always remain unflinching. உன் மேல இருக்கக்கூடிய பக்தி என்னைக்குமே எனக்கு வந்து குறையாம நீ அது வந்து அந்த ஒரு வரத்தை மாத்திரம் எனக்கு கொடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிக்ஷாசத்துல சைத்தன்யர் வந்து சொல்றாரு. இப்போ வந்து நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா அதுல வந்து நம்ம 13வது அத்தியாயம் நம்ம வந்து பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ் இன் அட்டாச்மெண்ட். டிவோஷனல் சர்வீஸ்னா என்ன, பக்தி சேவையில ஒரு அட்டாச்மெண்ட். இப்போ நம்ம எங்க ஒரு வேலை பண்ணாலும் நம்மளுக்கு வந்து அதுல வந்து ஒரு ஈடுபாடு இருந்தாதான் நம்ம எந்த வேலையுமே நம்மளுக்கு வந்து பரிமளிக்கும் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். ஈடுபாடு இல்லாம ஏதோ மேலோட்டமாக நானும் வேலைக்கு போறேன் அப்படின்ட்டு இருந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து அதுல ஒரு இன்பமும் இருக்காது. அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து வரக்கூடிய பணமும் வந்து நம்மளுக்கு ஏதோ வந்தா போறோம் அப்படின்ற ஒரு இதோட இருந்துருக்கும். ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா, இங்க வந்து நம்மளுக்கு வந்து டிவோஷனல் நம்மளுடைய பக்தி வந்து அந்த சேவையை வந்து நம்ம எப்படி வந்து கிருஷ்ணர் மேல ஒரு அட்டாச்மெண்ட்டோட ஒரு இணைப்போட நம்ம இருந்தோம் அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றது. ஸோ இந்த பிரீஃபா நான் வந்து இந்த இதுல வந்து 8 இதுவா நான் வந்து பிரிச்சு வச்சிருக்கேன். நான்
இதுதான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். this chapter explains the process of devotional service. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து பக்தி ரசாமிருத சிந்து அப்படி வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். அதுலயே வந்து இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு நம்மளுடைய ரூப கோஸ்வாமி. ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் இந்த இதுல வந்து இந்த 13வது அத்தியாயத்துல என்ன நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு குவாலிஃபிகேஷன் ஆஃப் டிவோட்டி டு அட்டைன் அட்டாச்மெண்ட் ஆஃப் த லார்ட். பகவான் கிட்ட அந்த ஒரு பக்தனா இருக்கிறதுக்கு, பக்தனா இருந்து ஒரு இணைப்போட இருக்கக்கூடிய அது தகுதி என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து நேத்தோட ரெப்பிட்டிஷன் தான். இது 12th சாப்டர்ல நேத்து மங்களம் மாதாஜி என்ன சொன்னாங்களோ அதனோட ரெப்பிட்டிஷன் தான் இங்கேயும் வந்திருக்கு. இதெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா, does cultivation of knowledge and renunciation alone lead to the devotional service? ஸோ ஒரு பக்தி சேவையில ஒரு நாலேஜ் மாத்திரம் இருந்து நாலேஜ் வளர்த்துட்டே போகுது. அப்புறம் வந்து துறவு எதுல இருந்து துறவு அப்படின்னா, இந்த மெட்டீரியல் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து அந்த துறவு மாத்திரம் இருந்தா நம்மளுடைய பக்தி சேவையை பண்ண முடியுமா அப்படின்ட்டு வந்து அதுவும் வந்து ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அடுத்தது வந்து ஆழ்நிலை இணைப்பு, டிரான்சென்டென்டல் அட்டாச்மெண்ட், அது என்ன அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போறோம். அதுதான் வந்து ராக மார்க்க பக்தி அப்படின்றதும். அடுத்தது வந்து என்னெல்லாம் டிவோஷன் சர்வீஸ், என்ன வகையான டிவோஷன் சர்வீஸ் அதை வந்து பார்க்க போறோம். அடுத்தது வந்து யாரெல்லாம் வந்து கான்ஃபிடென்ஷியல் டிவோட்டீஸ் அப்படின்னா, இது என்ன கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னா சீக்ரெட்டா இருக்கிறது அப்படின்றது கிடையாது. இது என்ன அப்படின்னா அனன்ய பக்தி அப்படின்றது பியோர் டிவோட்டீஸ். யாரெல்லாம் வந்து பியோர் டிவோட்டீஸ் அவங்களையும் வந்து பார்க்க போறோம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா அல்டிமேட் கோல் இது என்ன அப்படின்னா அல்டிமேட் கோல் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். அல்டிமேட் கோல் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் எங்க போய் அது முடிவு அப்படின்றதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்தது வந்து இந்த பாவ பக்தினா என்ன, அதுதான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். பாவ பக்தினா என்ன, அதனுடைய குணங்கள் என்ன, பாவ பக்தி உள்ளவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அது அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகள்லாம் நம்ம பார்க்க போறோம். யாரெல்லாம் வந்து அந்த பாவ பக்தியில அனன்ய பக்தியோட இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்தது வந்து கடைசியா வந்து பார்க்க போறது வந்து பிரேம பக்தி. அதுதான் வந்து முற்று பெறும் அப்படின்றதே வந்து சொல்றது. பிரேம பக்தி அல்லது மகாபாவ பக்தி அப்படின்றது வந்து சொல்லலாம். இதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து சில பேர் வந்து ரெடியா இருங்க ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்றதுக்கு. நான் சொல்ல போறது இல்லை, நீங்க தான் சொல்ல போறீங்க. ஏன்னா இது ஏற்கனவே நம்ம நிறைய கேட்டாச்சு. ஆனா 2 minutes தான் எல்லாருக்குமே இந்த டைம் ஸ்டோரி சொல்றதா இருந்தான்னா. அதுதான் நான் வந்து இது பண்ண போறேன். ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா, does cultivation of knowledge and renunciation alone lead to devotional service அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. ஸோ அதுல என்ன அப்படின்னா, கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ் அண்ட் ரெனன்சியேஷன் அப்படின்னா நம்மளுடைய என்ன சொல்றது, அறிவை வந்து பெருக்கிட்டே போறது அப்படின்றது. யாராவது ஒருத்தர் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. யாராவது படிக்கிறீங்களா? Cultivation of knowledge and the renunciation of fruitive activities are necessary to understand one's spiritual existence in relation to the material conception of life, but they cannot be a part and parcel of devotional service. A devotee of Krishna, Hare Krishna, a devotee of Lord Krishna is by nature non-violent and self-controlled, both in mind and the senses. He doesn't have to worry, or he doesn't have to try to acquire the qualifications which result from cultivating knowledge and renunciation from fruitive activities. இது வந்து நான் ஃபர்ஸ்ட் 1 and 2 வந்து கொடுத்திருந்தேன் இல்லையா, குவாலிஃபிகேஷன் அண்ட் டஸ் கல்டிவேஷன். இது ரெண்டும் வந்து கம்பைன்ட் ஆயிருக்கு இந்த இதுல ஸ்லைட்ல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பேர் வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நான் வந்து இப்போ இவரும் அர்ஜுனரும் அதே தான் வந்து கேட்டாரு. நீங்க கிருஷ்ணா நீ வந்து சொல்றீங்க இந்த மாதிரி நான் துறவு மேற்கொள்ளணும், இல்லைன்னா ஞான யோகத்துல இது பண்ணணும் அப்படின்ற, நான் என்ன சொல்லுங்க கிருஷ்ணா, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அதே மாதிரிதான் இங்க வந்து கேட்கறாங்க. இதுல என்ன அப்படின்னா, கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ் அண்ட் ரெனன்சியேஷன் தான்
ரெனன்சியேஷன் எதுலேருந்து ரெனன்சியேஷன் எதுலேருந்து துறவு அப்படின்னா ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், நம்ம வந்து பலநோக்கு செயல்கள்லேருந்து துறவு. இது மாத்திரம் போருமா அப்படின்னா ஆர் நெசசரி டு அண்டர்ஸ்டாண்ட் ஒன் ஸ்பிரிச்சுவல். இது என்ன அப்படின்னா இந்த ரெண்டுமே வந்து போராது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இது ரெண்டும் முக்கியம். ஏன் அப்படின்னா நாம வந்து இந்த ஆன்மீக உலகம் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு எல்லாம் எப்படி இந்த ஆன்மீகம் எது இருக்கு அப்படின்னா பகவான் பேர்ல எப்படி நம்பிக்கை வந்தது. நாம வந்து இதெல்லாம் பார்த்தோம், நம்மளுக்கு வந்து ஞானம் வளர்த்துட்டோம், பகவானை பத்தி ஒரு ஞானம் வளர்த்துட்டோம். அவர் பேர்ல நம்பிக்கை வரணும் அப்படின்னா நம்பிக்கை மாத்திரம் வந்தது அப்படின்னா கூட போறாது. என்ன அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு செயல்ல செய்யறதா இருந்தாலும் அதை அந்த பலன் நோக்கு செயல்ல நம்ம வந்து ஈடுபட்டிருந்தோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து அவர்கிட்ட போறதுக்கான வழி மார்க்கம் வந்து கிடைக்கிறது ரொம்ப வந்து அரிது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த ரெண்டுமே வந்து தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா ஆன்மீக உலகம் ஒண்ணு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து இது மூலமா இந்த அறிவு மூலமாவும் துறவு மூலமாவும் நம்மளுக்கு வந்து புரிய வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது மாத்திரம் வந்து ஒரு பக்தி மார்க்கத்துக்கான வழி கிடையாது. இட் இஸ் நாட் பார்ட் அண்ட் பார்சல். எப்படி நாம வந்து பார்ட் அண்ட் பார்சல் நம்ம வந்து பகவானோட சுப்பீரியர் எனர்ஜில இருந்து நம்ம வெளிவந்திருக்கோம், அது மாதிரி ஆகாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து கிருஷ்ணரோட டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திருக்கோம். அசுர குணம் வந்து தெய்வ குணம், தெய்வீக குணமும் அசுர குணமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து 16வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஸோ அந்த பகவத்கீதையில அதுல வந்து என்ன அப்படின்னா அங்க வந்து அஹிம்சை வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. ஸோ இங்க வந்து என்ன அப்படின்னா டிவோட்டிஸ் வந்து பகவானை பரிபூர்ணமா நம்புறவங்க என்ன அப்படின்னா பை நேச்சராவே அவரை பத்தி தெரிஞ்சுட்டு அவரை பத்தியே நம்ம வந்து பாடல்கள் பாடுறது, அவரை பத்தியான லீலைகள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்தவங்களை வந்து இன்சிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரவே வராது. அதுதான் வந்து நம்ம எல்லாருமே வந்து நான் வயலண்டா இருப்போம் அப்படின்றது. நம்மளுக்கு வந்து ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்டு நேச்சர் வந்து நம்ம கிட்ட இருக்கும். செல்ஃப் கண்ட்ரோல்டு அப்படின்றதுன்னா என்ன அப்படின்னா மற்ற சென்சஸ்க்கு அதான் பலநோக்கு செயல்கள் அப்புறம் வந்து பலன்கள் மேல நம்ம வந்து அதுல வந்து ஈடுபாடு வந்து குறைய ஆரம்பிக்கும் போது அதுல வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்கும். நம்ம எதை பார்த்தாலும் அதை சாப்பிடணும், இது பண்ணணும், இந்த இடத்துக்கு போகணும், நம்ம வந்து 5 விதமான சென்சஸ் நம்ம வந்து பார்த்தோம். இதுல எல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் வந்துடும். நம்ம மைண்ட்லயும் வரும், நம்ம சென்ஸும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து செல்ஃப் கண்ட்ரோல்டா இருந்தாதான் நம்ம வந்து ஏகாதசி விரதம் கூட நம்மளால இருக்க முடியும் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு வைராக்கியம் வேணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த வைராக்கியம் அப்புறம் வந்து இந்த அஹிம்சை இது ரெண்டுமே வந்து கிருஷ்ணா டிவோட்டிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அப்படின்றது. இதுக்கு வந்து ட்ரூ எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா நம்ம எந்த ஒரு இஸ்கான் டெம்பிளுக்கு போனாலும் அவங்க வந்து பேசும்போதும் இந்த எப்படி பேசுவாங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா நம்ம கிட்ட வந்து ரொம்ப தன்மையா நம்ம வந்து இன்னுமே பேசிட்டு இருக்கலாம் போல தோணும் அவங்க கிட்ட பேசும்போது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, என்கிட்ட நீ வந்து அஹிம்சையோடையும் செல்ஃப் கண்ட்ரோல்டாவும் வந்து இருக்கும்போது நீ என்னத்துக்காக வந்து இன்னும் நாலேஜை வளர்த்துட்டு அப்புறம் வந்து ரினன்சியேஷன் அந்த இதுல இருந்து துறவு இது பண்ணணும். என்கிட்ட வந்து நீ உன்னோட ஈடுபாடு வந்து என்கிட்ட இருந்தாலே போருமே, நான் எல்லாமே உனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருமே அது அப்படின்ட்டு வந்து சொல்ல. நீ தனியா அதுக்கு வந்து பிரயத்தனை பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ட்டு வந்து இங்க வந்து சொல்றாரு. யாரு? சைத்தன்யர் வந்து கிருஷ்ணரோட டிவோட்டிஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு சனாதனருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உத்தவர் வந்து சில கேள்விகள் வந்து இந்த இதுல வந்து கேட்கிறாரு. நான் வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க. Uddhava inquires Lord Krishna about the rules and regulations and the subjects of restriction stated in the Vedic language. That from the Vedic hymns, one is enlivened in the matter of material enjoyment, but the instruction of Vedas, one is freed from all illusions and is encouraged to have liberation. Uddhava asks how to be free from the contradictory statements. Lord Krishna replies about the super excellence of devotional service. For persons who are already engaged in devotional service to me and who are fixed in their minds about me, endeavoring for the cultivation of knowledge and renunciation are not practical or necessary. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து உத்தவர் வந்து கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு அப்படின்னா கிருஷ்ணர்கிட்ட
கிருஷ்ணா எனக்கு வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பத்தி அவனுக்கு வந்து சொல்லுங்க. அது அவர் வந்து கேட்கிறாரு, இந்த என்னெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், எப்படி நம்ம வந்து நடைமுறையில இருக்கணும் அப்படின்றதே வந்து சொல்லுங்க. அப்புறம் வந்து எதெல்லாம் வந்து கட்டுப்பாட்டு உள்ளதா சப்ஜெக்ட்ஸ் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எதுல கொடுத்துருக்கு அப்படின்னா வேதிக் லாங்குவேஜ்ல, வேதால இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கு. நீங்க வந்து எனக்கு இதை பத்தி வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு, ரெண்டு இது இருக்கு இதுல வந்து என்ன அப்படின்னா ரெண்டு விதமான இதுவும் வந்து இருந்துருக்கு. என்ன ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, வேதத்துல வந்து சொல்லியிருக்கு, ஒருத்தர் வந்து இந்த வேதிக் ஹிம்ஸ் எல்லாம் வந்து படிச்சாங்க அப்படின்னா அது வந்து ஒருத்தரை வந்து உயிர்ப்பித்தல் வந்து கொடுக்கும். என்லிமெண்ட் அப்படின்னா உயிர்ப்பித்தல் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அது எதுல இந்த உயிர்ப்பித்தல் கொடுக்கும் அப்படின்னா இந்த மேட்டர் ஆஃப் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்லயே நம்மளுக்கு வந்து ஒரு உயிர்ப்பித்தல் இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன சொல்றது, இந்த உபதேசம் என்ன சொல்றது, வேதத்துல என்ன உபதேசிச்சிருக்காங்க அப்படின்னா இதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல அதுவும் வந்து உயிர்ப்பிக்கும் அப்படின்றாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, எப்படி நான் வேத இதுல இருந்து மாயையிலேருந்தும் எப்படி நான் வந்து இந்த இது விடுபட்ட ஆத்மாவா எப்படி என்னால மாற முடியும், அதுவும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்கு. நான் எப்படி நான் வந்து இதுல இருந்து இந்த ரெண்டு விதமான முரண்பாடுகளை நான் எப்படி வந்து எடுத்துக்கிறது, இதுல இருந்து நான் எப்படி வந்து விடுதலை ஆகுது அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ரிப்ளை பண்றாரு. என்ன மாதிரி ரிப்ளை பண்றாரு அப்படின்னா இந்த அனன்ய பக்தி வந்து சொல்றாரு. அதுதான் வந்து சூப்பர் எக்ஸலன்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அது வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, ஃபார் பர்சன்ஸ் ஹூ ஆர் ஆல்ரெடி என்கேஜ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ் டு மீ அண்ட் ஹூ ஆர் ஃபிக்ஸ்ட் இன் தேர் மைண்ட்ஸ் அபவுட் மீ, என் மேல யாராவது, என் மேல எந்த ஒரு பக்தன் வந்து என் மேல வந்து அவன் வந்து அனன்ய பக்தியா இருந்து எனக்கு வந்து சேவை செய்கின்றானோ அவருக்கு வந்து இந்த இதெல்லாம் வந்து இந்த வேதத்தை பத்தி, அப்புறம் வேதத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதும், இந்த துறவு அப்படின்றதெல்லாம் வந்து இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து ப்ராக்டிக்கல் கிடையவே கிடையாது. ஆர் நாட் ப்ராக்டிக்கல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுவும் வந்து இட் இஸ் நாட் நெசசரி அப்படின்ட்டு வந்து உத்தவருக்கு வந்து அதை வந்து கிளியர் பண்றது. எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருந்துட்டு இருக்கும். நான் வந்து இதை ஃபாலோ பண்ண, அதனால தான் வந்து சொல்றாங்க, நம்ம வந்து ஏதோ ஒரு மார்க்கம் நம்ம போகணும் அப்படின்னா அந்த மார்க்கத்திலேயே நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிக்கணும் அப்படின்றது. அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து முன்னாடி இது ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், இப்ப நான் இது ஃபாலோ பண்ணல, அதனால ஏதாவது தவறு நடக்குமா அப்படின்றது நம்ம வந்து அந்த சந்தேகம் இருக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் பகவான் வந்து சொல்றாரு, என் மேல நீ வந்து உன்னோட அத்தனை பக்தியை என் மேல செலுத்தினேன் அப்படின்னா நீ வந்து எந்த விதமான ரெகுலேஷன்ஸ், அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரஜாபூமியில இருக்கக்கூடிய அந்த அங்க இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற எதுலயும் அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. எந்த ஸ்கிரிப்சர்ல எந்த மாதிரி கருத்துக்கள்ல எந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட அவங்க வந்து அது பண்றது கிடையாது. ஏன் அப்படின்னா எனக்கு பக்தி வந்து கிருஷ்ணர் பேர்ல இருக்கு, நான் கிருஷ்ணர் நம்புறேன், அந்த மாதிரியான ஒரு இது செயல்பாட்டுல இருக்கிறதுனால்தான் அவங்க கிருஷ்ணர் வந்து அவர் ஏன் அப்படின்னா ஃபுல் சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. என் பேர்ல ஃபுல் நம்பிக்கை இருக்கிறதுனால நீங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு நான் வந்து நான் வந்து அவங்களை தற்காக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். எந்த ஒரு பாவ விளைவுகளும் அவங்க வந்து இம்சிக்காது அப்படின்ட்டு வந்து இங்க வந்து சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா. அதுதான் வந்து உத்தவருக்கும் வந்து கிளியரா வந்து சொல்றாரு. இது வந்து நம்மளுடைய பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகா வந்து இன்னைக்கு நான் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலா ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. இந்த இது வந்து நம்ம அதை படிக்க படிக்க இன்னுமே படிக்கலாம் அப்படின்றத பாட்டு நிறைய போயிட்டு இருக்குது. ரொம்ப நல்லா வந்து கொஸ்டின் ஆன்சர் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது பாகவதத்திலயும் வந்து இதை பத்தி வந்து கொடுத்துருக்கு. அது என்ன அப்படின்னா பீப்புள் ஆஃப்டர் தர்மா, என்ன அப்படி இது வந்து சொல்றாரு, பீப்புள் ஆஃப்டர் தர்மா அர்த்தா காம மோக்ஷா. என்ன அப்படின்னா ஜென்ரலி தே பெர்ஃபார்ம் ரிலிஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் சம் மெட்டீரியல் கெயின். எதுக்காக அப்படின்னா மெட்டீரியல் கெயின்காக. இதுதான் வந்து ரெண்டு இதுக்கும் டிஃபரன்ஸ் சொல்றாங்க. and they engage in material activity for sense gratification. எதுக்காக சில பேர்லாம் வந்து ஹோமம்லாம் வந்து நம்ம நிறைய வந்து பார்த்திருக்கோம். இந்த 18வது அத்தியாயத்துல வந்து யார் யார் என்னென்ன மாதிரி தவங்கள் அப்புறம் வந்து யாகங்கள் யஜ்யங்கள்லாம் வந்து பண்ணும்போது எந்தெந்த குணத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான யஜ்யம் பண்ணுவார்கள் அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஸோ இங்க வந்து சொல்றாங்க ஃபார் சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக சில பேர் வந்து சில யஜ்யங்கள் வந்து பண்ணுவாங்க. ஆஃப்டர் பீயிங் ஃப்ரீட் from these material sense gratification, once என்ன இந்த மெட்டீரியல் கிராட்டிபிகேஷன் விடுதலை இது ஆயிட்ட அப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னா ஐ வாண்ட் டு பி லிபரேட்டட், நான் வந்து இந்த கட்டுண்ட ஆத்மாவா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அண்ட் பிகம் ஒன் வித் அப்சல்யூட் ட்ரூத், எனக்கு வந்து இந்த அப்சல்யூட் ட்ரூத்தோட நான் போகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்டும் இருக்கணும்,
அதே சமயத்துல இதுவும் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, 4 principles form the transcendental path for the less intelligent அப்படின்ட்டு வந்து யாரு இதெல்லாம் வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறாங்களோ அவங்களுக்குலாம் அதை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. Those who are actually engaged in Krishna consciousness, யாரெல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் என்கேஜா இருக்காங்க, நாட் கேரிங் ஃபார் தீஸ் 4 principles of the transcendental மெத்தட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. once they elevate themselves to the transcendental, யாரெல்லாம் வந்து இந்த 4 principles வந்து அவங்களுக்கு உள்ளே ஊறி போயிடுறது இந்த 4 principles, அதனால வந்து தனியா வந்து அந்த 4 principles வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு பிரயத்தனம் வந்து பண்ண வேண்டியது இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அதனால one should elevate themselves to the transcendental platform which is above liberation அப்படின்ட்டு வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து கிருஷ்ணர் உணர்வை வந்து நம்மளுக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இதில் வந்து நான் இன்னைக்கு படிச்ச போது அது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால நான் வந்து ஐ வாண்டட் டு ஷேர் அப்படின்றதுனால வந்து சொன்னேன். அது நிறைய இருக்கு, அதுல வந்து எல்லா கேள்வி பதிலுக்கும் வந்து இவர் பிரபுபாதா வந்து பாகவதத்துல இருந்து எடுத்து சொல்லியிருக்காரு. இது வந்து உத்தவ கீதத்துல இருந்து எடுத்து கொடுத்ததுதான் இது. அடுத்தது வந்து மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? படிங்க. Lord Chaitanya further tells Sanatana Goswami that devotional service is by itself independent of any other process. Acquiring knowledge and renunciation or meditation may be a little helpful in the beginning, but not a necessity to discharge devotional service. In Skanda Purana, purport Muni said to a hunter tribesman, "O hunter, the qualification which you have acquired now, such as non-violence and others, are not astonishing, but one who is engaged in devotional service to the Supreme Lord cannot be source of any trouble to anyone under any circumstance." Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. ஸோ இங்க வந்து இன்னும் வந்து விளக்கமா வந்து சனாதன கோஸ்வாமிக்கு வந்து நம்மளுடைய மகாபிரபு வந்து சொல்றாரு, டிவோஷனல் சர்வீஸ் வந்து அதுக்கு வந்து தனியா இது பண்ண வேண்டாம், அதுவே வந்து இண்டிபெண்ட் தான், அதுவே வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்ததான், அதுக்கு வந்து ஒரு தனியா ஒரு ப்ராசஸ் அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும், ஒரு 9 விதமான நவவித பக்தி வந்து இருக்கு. எப்படி வந்து பகவான் மூலமா யாராவது சொல்ல முடியுமா நவவித பக்தி என்னென்னது? ஸ்ரவணம், கீர்த்தனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஸ்ரவணம், கீர்த்தனம், பாதசேவனம். வெரி குட். பாதசேவனம். அடுத்தது அர்ச்சனம். வெரி குட். அர்ச்சனம். அடுத்தது ஸ்மரணம். மாதாஜி ஸ்மரணம். தாஸ்யம், ஆத்ம நிவேதனம். இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் தெரியும் இல்லையா, யாரெல்லாம்ன்றது. ஸ்ரவணம் அப்படின்னு வரும்போது யார் வந்து ஸ்ரவணம், நம்ம வந்து நம்ம ஸ்ரவணம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நம்ம இந்த இதுல இருக்கும்போது கேக்குறது. என்ன கேட்கணும்? பரீட்சித் மகாராஜா பஜன்ஸ் கேக்குறது, கிருஷ்ண பஜன்ஸ். கிருஷ்ணா பஜன்ஸ், கிருஷ்ணருடைய லீலைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கேக்குறது. ஆமா, அதுக்கு அப்புறம் இவர் வந்து ஸ்ரவணம் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய யார் டக்குன்னு ஞாபகம் வருது? நம்ம இன்னைக்கு தினமே நம்ம இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றோம் காலையில. பாகவதம் வந்து யாரு சொன்னாங்க? பரீட்சித் தானே. 7 நாள் எங்கேயுமே நகராம வந்து அவர் கேட்டு இருந்தாரு இல்லையா? சோ அதனால சிரவணம் அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான. அந்த மாதிரி சிரவணம் வந்து நம்மளால பண்ண முடியுமா? எங்கேயுமே போகாம 7 நாளும், ராத்திரியும் இல்லாத பகல் இல்லாம 7 நாளும் வந்து கேட்டிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்ற. அது வந்து சிரவணம். கீர்த்தனம்ன்றது அவரை பத்தி பாடுறது. அதான் யாரு சைத்தன்யர், மீரா மாதிரி. மீரா. அப்படி இல்லைன்னா நம்ம சவுத் சைட்ல யாரு? ஆண்டாள். டக்குன்னு நம்ம வந்து ஞாபகம் வரும். அப்புறம் வந்து ஸ்மரிக்கிறது யாரு? ஸ்மரணம். துருவன், பிரகலாதன் தான் வந்து பிரகலாதன். அப்புறம் வந்து இவங்க கூட இல்லையா,
அவங்களுக்கு வந்து அப்படியே வந்து ஞாபகம் வருது இல்லையா? திரௌபதி கூட இந்த வஸ்திரம் இது பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஸ்மரணம் வருது. ஆமா, அவன் வந்து கடைசியா வந்து 2 கையும் இது பண்ணிட்ட அப்புறம் உயர தூக்கி. ஆமா, வெரி குட். மாதாஜி ஸ்மரணத்துக்கு அர்ஜுனன் சொல்லலாம்ல, அவருடைய ஈச் அண்ட் எவ்ரி செல் வந்து சாக்கியத்துக்கு சொல்லல அர்ஜுனன், நான் அப்படின்னு நினைச்சேன் நானு. சாக்கியம் கிருஷ்ணா கிருஷ்ணன் தானே ருக்மிணி தேவியே டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல. ஆமா ஆமா, ஸ்மரிக்கிறது. இவரையும் வந்து நம்ம வந்து சொல்லலாம், எப்பவுமே வந்து ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஆமா ஆமா, ஹனுமான். பாத சேவனம்னா நம்மளுக்கு டக்குன்னு யாரு வருது? நம்மளுடைய லக்ஷ்மி தாயார் தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருது. அர்ச்சனம் வந்தனத்துக்கு தான் வந்து இவரு குருவன். வந்தனத்துக்கு நம்ம வந்து குருவன். அப்புறம் வந்து தாசியம்க்கு ஹனுமான். தாசனா இருக்காரு, சர்வெண்ட். சாக்கியம் அர்ஜுனன். ஆத்ம நிவேதனம் ஆத்ம நிவேதனம் பலி மகாராஜ். சோ இவங்க எல்லாம் கிரேட், வெரி குட், ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. அப்புறம் வந்து இந்த இதான் வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, நாலேஜ் மாத்திரம் வளர்ந்துட்டு நம்மளோட துறவு மாத்திரம் இருந்துட்டு மெடிடேஷன் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, இதெல்லாமே வந்து மெடிடேஷன், அந்த நாலேஜ் அக்வயரிங், அப்புறம் வந்து துறவு, இது எல்லாமே என்ன அப்படின்னா இனிஷியலா என்ன பண்ணும் நம்மளுக்கு இந்த மெடிடேஷன்லாம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய கான்சென்ட்ரேஷனை வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும். அது வந்து இட் இஸ் நாட் அ நெசசிட்டி, அது வந்து முக்கியமானது கிடையாது. நம்மளோட பக்தி சேவையில, பக்தி சேவை நேற்று மங்கள மாதாஜி நேற்று சொன்னாங்களே, நம்ம எப்படிலாம் பக்தி சேவை செய்யலாம், இந்த மாதிரி வந்து ப்ராசஸ் ஆஃப் பக்தி அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லையா, நம்மளால என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம், அங்க வந்து ஒரு பிரசாத விநியோகம் அப்படின்னா நம்ம வந்து போய் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து சைத்தன்யர் வந்து நம்மளால ஆனது பக்தி சேவையில நம்ம அந்த சமயத்துல வேற எதுவும் பேசாம பகவானுக்கு சேவை செய்யறது அப்படின்றது, பகவானுக்கு பக்தர்களுக்கு சேவை செஞ்சா அப்படின்னா பகவானுக்கு சேவை செய்யறதா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதான் வந்து ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இது யாரு இந்த குவாலிஃபிகேஷன் எப்படி வந்து ஒரு அனன்ய பக்தியுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றது இங்க வந்து சொல்றாரு. ஒரு வேட்டக்காரன் வந்து அவன் வந்து இந்த மாதிரி நான் வயலன்ஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான். நான் வயலன்ஸ்னா அவங்களுக்கு வேட்டைக்காரன் வந்து தெரியும், நம்ம வந்து அடுத்த மிருகத்தை வந்து வேட்டையாடக்கூடியவர் தான். ஆனா அவர் வந்து என்ன அப்படின்னா, இந்த அஹிம்சையை வந்து கடைபிடிக்கிறது வந்து இது வந்து புது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த ஸ்கந்த புராணத்துல அந்த முனி வந்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா, பட் ஒன் ஹூ இஸ் என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் டு தி சுப்ரீம் லார்ட், யாரெல்லாம் வந்து பகவானுக்கு வந்து அனன்ய பக்தியா பியூர் டிவோட்டியா இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களால எந்த ஒரு தொந்தரவும் வந்து கிடையாது. they are not source of any trouble to anyone under any circumstances. நம்ம யாருக்கும் வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து இம்சிக்கிறதுக்கோ இல்லை எந்த ஒரு இதுலயோ உங்களால இடையூறு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பக்தனையும் வந்து யாருமே வந்து சொன்னது கிடையாது. இதுதான் வந்து ஸ்கந்த புராணத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து ஒரு பக்தனுக்கு இருக்கு அப்படின்றத இங்க வந்து எடுத்து சொல்றாரு நம்மளுடைய சைத்தன்ய பிரபு. அடுத்தது வந்து இந்த டிரான்சென்டென்டல் அட்டாச்மெண்ட்னா என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம என்ன டிரான்சென்டென்டல் அப்படின்னா ஆழ்நிலை இணைப்பு, ஆழ்நிலை இணைப்பை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஆழ்நிலை இணைப்பு. ஆமா. ஜெய வசந்தி யாரோ கை தூக்கினாங்க, வாசிங்கம்மா மாதாஜி. வசந்தி மாதாஜி நான் படிக்கட்டா? படிங்க. லலிதா. Hello Mathaji, நான் படிக்கிறேன். Devotional service in terms of transcendental attachment is explained to Sanatana Goswami by Lord Chaitanya. The inhabitants of Vrindavana, Brajabhumi are practical examples of devotional service. If one develops devotional service and attachment by following the footsteps of the inhabitants of Brajabhumi, that is called Raga Marga Bhakti.
In Bhakti Rasamrita, Sindhu Rupa Goswami explains the devotional service with the ecstatic attachment for that service, which becomes a natural factor for the devotee, is called raga or transcendental attachments. The inhabitants of Vrajabhumi do not care for the restrictions or regulations of the revealed scriptures. Hare Krishna. Hare Krishna. So இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப யாரெல்லாம் வந்து விருந்தாவனம் போறாங்களோ அவங்களாம் ரொம்பவே வந்து அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பெரிய நமஸ்காரம். ஏன் அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க. அந்த மாதிரியான ஒரு பூமியை வந்து நீங்க வந்து கிருஷ்ணர் வந்து அங்க இருக்கிற இன்னைக்கு இப்பவும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விருந்தாவனத்துல வந்து அந்த ஒரு வனத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து கிருஷ்ணருக்கு வந்து ராத்திரி வந்து வரதா அப்படின்ற ஒரு அவரும் அப்புறம் வந்து கோபிகைகளோட அவர் வந்து ராத்திரியில வந்து அந்த ராசக்கிரீடைகள் பண்றாரு அப்படின்றது இன்னும் வந்து இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து பிரஜபூமி அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஸோ இங்க டிவோஷனல் அட்டாச்மெண்ட் வந்து என்ன சைத்தன்யர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இன்ஹாபிட்டன்ஸ் யாரை நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும். நம்மளுக்கு வந்து இந்த ஆழ்நிலை இணைப்பு வந்து டக்குன்னு நம்மளுக்கு வந்து புரியாது. ஏன் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஜடபூமியில வந்து நம்ம அந்த மாதிரி வந்து பார்த்தது கிடையாது. ஆனா இப்ப இவர் சைத்தன்யர் சொல்றாரு, அந்த மாதிரி வந்து நீ வந்து எங்க பார்க்கலாம் அப்படின்னா, இந்த விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய அந்த வாசிகள்லாம் என்ன அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து இந்த டிவோஷன் சர்வீஸ் அந்த பக்தி சேவையில அவங்கதான் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் அவங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி வந்தோம் அப்படின்னா, அவங்களோட வழிநடத்தல இருந்தது அப்படின்னா, நாம வந்து நிச்சயம் வந்து பகவான் மேல இந்த டிரான்சென்டென்டல் அட்டாச்மெண்ட் நம்மளுக்கு கண்டிப்பா வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம வந்து யாராவது ஒருத்தர் இப்ப வந்து ஒரு பக்தன் மேல நம்மளுக்கு வந்து இப்போ நீங்க எல்லாம் வந்து இதுக்கு போறீங்க, விருந்தாவனத்துக்கு போறீங்க, அங்க யாராவது ஒருத்தர் பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்க எப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்கள வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து ஆனா ட்ரூ எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இஸ்கான்ல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மாதிரிதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதுதான் வந்து என்ன அப்படின்னா ராக மார்க்க பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எது மார்க் அப்படின்னால ரோடுன்னு அர்த்தம், இது வந்து வழி அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால ராகமார்க்க பக்தி எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னா, இந்த விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய வாசிகள்ல அவங்கள வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து ரூப கோஸ்வாமி வந்து பக்தி ரசாமிருத சிந்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, the devotional service with ecstatic attachment அப்படின்ட்டு சொன்னாங்க, பரவச நிலையில. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சைத்தன்யர்லாம் வந்து சைத்தன்யர்லாம் அவர் வந்து டான்ஸ் ஆட இது பண்ண ஆரம்பிச்ச உடனே எல்லாருமே அவரை வந்து பார்த்து ஆஹா இப்படி ஒரு ஆடுறாரு. அவர் வந்து அது கேர் பண்ணவே இல்லை, யார் இருக்காங்க என்ன இருக்காங்க இது இல்லை, எனக்கு வந்து பகவானை வந்து பிடிச்சிருக்கு அதனால டான்ஸ் ஆட ஆரம்பிச்சது. ஆரம்பிச்ச உடனே அவர் பார்த்த உடனே எல்லாருமே வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து சொல்றது ஒரு எக்ஸ்டாட்டிக் அட்டாச்மெண்ட், பரவச நிலை அப்படின்ட்டு, விச் கம்ஸ் அ நேச்சுரல் ஃபேக்டர். அது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு வந்து இப்போ வந்து சில சமயம் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு பாடல்கள் அந்த பாட்டு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த சிக்ஷாஷ்டகம் அந்த மாதாஜி ரங்கநாயகி மாதாஜி பாடின உடனே எனக்கு கண்ணில் ஒரு மாதிரி ஒரு இது பண்ண ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா அவ்வளவு உருகி வந்து இது பண்ணும்போது வச்சுக்கோங்க, இது வந்து நேச்சுரலா வந்து வரக்கூடியது அப்படின்றதுதான் வந்து இந்த ராக பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து ஆழ்நிலை வந்து இணைப்பு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து அது பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வேற எதுலயும் வந்து நாட்டம் இருக்காது. அதுதான் வந்து என்ன அப்படின்னா, ஏன் வந்து அதுல நாட்டம் இல்லை அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நாம வந்து ஒரு கால் இங்க ஒரு கால் வந்து ஒரு இதுல வச்சிருக்கோம், இன்னொரு கால் இன்னொருத்துல வச்சுருக்கோம் அப்படின்னும் போது நாம இதை ஃபுல்லா ஃபாலோ பண்ணலாமா, பண்ணினா நம்மளுக்கு வந்து மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, நாம ஏதாவது நம்ம வந்து குறைபாடுகள் இருக்குமா நம்ம வீட்டுல பண்றதுல, அந்த மாதிரில எண்ணமே வேண்டாம் அப்படின்றதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த இன்ஹாபிட்டன்ஸ் ஆஃப் பிரஜபூமி யாரெல்லாம் அந்த பிருந்தாவன வாசிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து எந்த ஒரு கட்டுப்பாட்டுகள் அப்புறம் வந்து எந்த ஒரு
ரெகுலேஷன்ஸ்க்கும் அவங்க வந்து இந்த ஸ்கிரிப்சர்ல சொல்லக்கூடிய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து அதுக்கு வந்து அவங்க வந்து கேர் பண்றதே கிடையாது. எனக்கு கிருஷ்ணர், எனக்கு பரவச நிலை அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நீங்க வந்து இஸ்கான்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே வந்து நீங்க வந்து யாரும் வந்து நீங்க எப்படி டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. நீங்க எங்க உங்களுக்கு நம்மளுக்கு என்ன மாதிரி தோன்றதோ அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, இந்த இஸ்கானுக்கு போனேன், என்னமா என்ஜாய் பண்றாங்க, வயசா ஏஜ் ஆனவங்க கூட அப்படியே வந்து பூவெல்லாம் அடிச்சு விடிச்சு எல்லாமே வந்து பண்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது என்ன அப்படின்னா, இதுதான் வந்து டிரான்சென்டென்டல் ஆழ்நிலை வந்து நம்மளுக்கு வந்து இணைப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து சுத்தி என்ன நடக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறதே கிடையாது. நம்மளுக்கும் பகவான் அப்படின்ற ஒரு இதுதான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. இது நான் இன்னும் ஃபர்தரா போகும்போது உங்களுக்கு இன்னுமே வந்து தெரியும். அடுத்தது வந்து அட்டாச்மெண்ட் வந்து எப்படி வந்து பார்க்க போறோம். 2 ways. யாராவது படிக்கிறீங்களா? லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க வந்து சொல்லியிருந்தீங்களா மாதாஜி? லலிதா கண்ணன் மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. Devotional service with attachment can be executed in two ways, externally and internally. Externally, the devotee strictly follows the regulative principles beginning with chanting and hearing and other regulations. While internally, he always thinks of the attachments which attracts him to serve the Supreme Lord. All the inhabitants of Rajabhumi, Vrindavana are dear. All the inhabitants of Rajabhumi, Vrindavana are dear, to Krishna. A devotee in attachment selects one of the inhabitants and follows in his footsteps, and in order to be successful in his own devotional service. Thus he may always think of Vrindavana Rajabhumi. Hare Krishna. Hare Krishna. So இங்க வந்து டிவோஷனல் சர்வீஸ் வந்து இப்போ இணைப்போட இருக்கணும் அப்படின்னா 2 வழிகள் இருக்கு. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா எக்ஸ்டர்னல்னா நம்ம வந்து பகிரங்கமா என்ன பண்ணலாம் அப்படின்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். அது வந்து சாண்டிங், ஹியரிங் அண்ட் அதர் ரெகுலேஷன்ஸ். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னன்னு சொல்ல முடியுமா? Gambling, chanting, நம்ம வந்து ஃபார்ம் ஆஸ்பயர் ஃபார்ம்ல சைன் பண்ணிருக்கோம்ல, அதுல ஒரு கேள்வி வந்தது இல்ல. இன்டாக்சிகேஷன், அதாவது போதைப் இல்லிசிட் செக்ஸ் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, இதுதான் வந்து பாகவதத்துல வந்து சொல்றது என்ன அப்படின்னா கலேர் தோஷ நிதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கலேர் தோஷம்னா கலியுகத்துல இருக்கக்குண்டான தோஷங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது எல்லாமே இந்த எது அப்படின்னா இந்த இல்லிசிட் செக்ஸ் வந்து கலியுகத்துக்கு உண்டான தோஷங்கள் அப்படின்னு. ஸோ அனிமல் கில்லிங் எதுக்கு அப்படின்னா நம்மளோட சாப்பாட்டுக்காக அனிமல் கில் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து பண்ணாது வந்து எக்ஸ்டர்னல். ஒரு டிவோட்டியா இது வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா. ஆனா உள்ளுக்குள்ள நம்ம என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆல்வேஸ் திங்க் அபவுட் கிருஷ்ணா ஆர் சுப்ரீம் லார்ட். அதுதான் வந்து பிரஜபூமியில இருக்கிறவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால்தான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து தினமே வந்து அங்க வந்துட்டு இருக்க அந்த காரணம் அப்படி என்ன அப்படின்னா, தினம் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த பிருந்தாவனத்துக்கு வராரு அப்படின்னா ஏன் அப்படின்னா அந்த டிவோட்டிஸ் எல்லாருமே வந்து நல்ல டிவோட்டிஸ், இப்போ அனன்ய பக்தின்னு சொல்றாங்க, பியோர் டிவோட்டிஸ் அப்படின்னு. அது அவங்க எல்லாம் வந்து தே ஆர் வெரி டியர், அவங்க ரொம்ப பிடிக்குமா கிருஷ்ணருக்கு. ஸோ அதனால என்ன அப்படின்னா நம்ம இப்போ நான் ஒரு டிவோட்டி ஆகணும், நான் பிரஜபூமிக்கு போறேன், நான் அங்கேயே தங்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா யாராவது ஒரு இன்ஹாபிட்டன், யாராவது அங்க பிரஜபூமியில ஒரு டிவோட்டியா இருக்கிறவர் அவர் என்னெல்லாம் பண்றாரு, என்னெல்லாம் எப்படிலாம் நடக்கிறாரு, எப்படிலாம் பேசுறாரு, அவரை வந்து ஃபாலோ பண்ணிடணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம்மளோட டிவோஷன் சர்வீஸை நம்மள எக்ஸல் பண்ணலாம். இதுதான் வந்து என்ன அப்படின்னா இப்போ பிரஜபூமிக்கு பிருந்தாவனத்துக்கு ஏன் வந்து க்ஷேத்திரம் போகணும் அப்படின்னா
பகவான் இருந்த எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்னா மாயாப்பூர் போனாங்க லாஸ்ட் டைம், அப்புறம் மதுரா நீங்க போக போறீங்க, அப்புறம் வந்து விருந்தாவனம், இன்னும் நிறைய இடங்கள்லாம் நீங்க அங்க பார்க்க போறீங்க. அந்த ஒரு ஒரு இடமும் நம்ம வந்து இந்த பூமியில வந்து கால் பதியும் போது நம்ம வந்து அந்த இந்த மண்ணை வந்து நெத்தியில வச்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தான் இதுதான் வந்து சைத்தன்யரும் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னும் டக்குன்னு யாருன்றது தெரியல, அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா இந்த இடம் தானே வந்து கிருஷ்ணர் நடந்த இடம், இந்த இடம் தானே கிருஷ்ணர் வந்து ராசக்கிரீடை பண்ண இடம், அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணும்போது நாம அங்க வரோம் அப்படின்னு நாம அங்க போறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பகவானை பத்தி நம்ம வந்து போயிட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம இந்த கஷேத்திரம் எல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம வந்து எப்பவுமே அதை பத்தி தான் நம்ம வந்து பேசுவோம். ஸோ ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். மற்றவங்களோட ஷேர் பண்ணும்போது அது என்னைக்குமே நம்மளை வந்து மனசை விட்டு அகலாது அப்படின்றது தான் இங்க வந்து இது வந்து என்ன அப்படின்னா இன்டர்னலா நம்மளுக்கு வருது. அதனால்தான் நம்ம வந்து கோவிலுக்கு போகணும் அப்படின்றது. அதனால்தான் இங்க வந்து நம்மளுடைய பாரத பூமி வந்து ரொம்ப புண்ணியம் உள்ள பூமி. ஏன் அப்படின்னா பல க்ஷேத்திரங்கள் இருக்கு. நம்ம ஒரு ஒரு கோவில் நம்ம போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு கதை வந்து நம்மளுக்கு வந்து அதை பத்தி வந்து தெரியும். அதை வந்து இது பண்ணும்போது நம்ம பகவானை வந்து திங்க் பண்றதுக்கான அவரே வந்து ஸ்மரிப்போம் எப்பவுமே அப்படின்ட்டு வந்துச்சு. இங்க வந்து அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கான்பிடென்ஷியல் டிவோட்டி, யாரெல்லாம் வந்து அனன்ய பக்தியில இருக்கக்கூடியவர்கள். யார் படிக்கிறீங்க? வசந்தி பத்மா யாரு யாரோ மத்தஜி யாரும் வாசிங்க. பிரேமா மத்தஜி வாசிங்க. Mathaji, கேக்குதா? கேக்குறது இல்லைன்னா Such confidential devotees in attachment are divided into several categories. Some of them are servants Hanuman, some of them are friends Arjuna, some of them are parents Yasoda and Nandak Maharaja, some of them are conjugal lovers Gopikas. One of the potencies of Lord Krishna is internal potency in that Alahadini is the pleasure potency. Krishna being the super soul is beyond this materialistic condition. Less intelligent people turn these potencies for sports of Krishna in Dasamakastam of Srimad Bhagavatam. Such persons are Parikshit Sahajiya, materialistic lust. Radharani and Krishna are the same, no difference between energy and the energetic. Hare Krishna Mathaji. Hare Krishna. இது வந்து இது அனன்ய பக்தியில இவங்க எல்லாருமே எக்ஸல் பண்றாங்க. யாரு அப்படின்னா சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாசனா இருக்கிறதுக்கு பிரியப்படுவாங்க. ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹனுமார் வந்து அந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுக்கு அர்ஜுனர் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. யசோதம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா யசோதம்மா அண்ட் நந்த மகாராஜா ரெண்டு பேருமே வந்து பேரண்ட்ஸ் அந்த அந்த பேரண்டல் லவ்க்கு வந்து அவங்க வந்து எடுத்துக்காட்டா இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கான்ஜுகல் லவர்ஸ் யாரு அப்படின்னா கோபிகாஸ். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கோபிகாஸ் இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலதான் வந்து சொல்றதே என்ன அப்படின்னா இந்த அருவவாதிகள் இந்த மாயாவாதிகள் வந்து சொல்றது எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா சில இவங்க நாத்திகவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா எடுத்த உடனே வந்து பாகவதத்துல இருக்கக்கூடிய தசமஸ்கந்தம்ன்றது 10வது அத்தியாயத்தை அவங்க வந்து போவாங்க. ஏன் அப்படின்னா கிருஷ்ணரும் நாமளும் அதை பேஸ் பண்ணிதான் அவங்க வந்து சொல்றது என்ன அப்படின்னா கிருஷ்ணரும் வந்து ஒரு இதுதானே, நம்மள மாதிரி ஒரு பிறப்பெடுத்தவர் தானே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசக்கூடியவர்கள். ஸோ இதுல வந்து என்ன அப்படின்னா இந்த கான்ஜுகல் லவர்ஸ் வந்து இது என்ன அப்படின்னா கிருஷ்ணரோட அந்தரங்க சக்தி தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அந்தரங்க சக்தி என்ன அப்படின்னா அதுதான் வந்து 3 வகையா வந்து பிரிக்கப்படுகிறது. அந்த இன்டர்னல் பொட்டன்சி வந்து 3, அது வந்து இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, மார்ஜினல் பொட்டன்சின்றது இருக்கு. அந்த இன்டர்னல் பொட்டன்சின்றது வந்து அந்தரங்க சக்தி வந்து 3 விதமா வந்து பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா சம்பித்ன்னு ஒண்ணு வருது, அடுத்தது வந்து அலஹதினி அப்படின்றது, இன்னொன்னு வந்து சாந்தினி அப்படின்றது. இது வந்து சைத்தன்யர் வந்து அந்த இதுல வந்து கொடுத்திருக்காரு. நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்ய இன்ட்ராக்ஷன்ல வந்து இது எல்லாமே வந்து வந்திருக்கு. ஸோ இந்த அலஹதினின்றது என்ன அப்படின்னா இதுதான் வந்து பிளஷர் பொட்டன்சி அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அவங்க எல்லாருமே வந்து மனிதனோட இங்க வந்து என்ன செக்ஷுவல் பிளேசஸ்ன்றது வந்து மெட்டீரியல் ஜட உலகத்துல இருக்கிறவங்களுக்கு தான். ஆனா கிருஷ்ணர் வந்து ஒரு சூப்பர் சோல். அந்த ராதா ராணின்றவங்க வந்து ராதா ராணி எனர்ஜி அண்ட் கிருஷ்ணா வந்து எனர்ஜெட்டிக். அது ரெண்டுமே வந்து கன்சியூம் ஆகும்போது ஒரு பிளஷர் வருது, ஒரு எக்ஸ்டாட்டிக் ஒரு பரவச நிலை வருது இல்லையா? அதை வந்து ஒரு தப்பா வந்து இந்த நாத்திகவாதிகள்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றது. ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து சொல்லணும் அப்படின்றது. அடுத்தது வந்து இந்த ராதாராணி இந்த யாரெல்லாம் அந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்றதுனா பிரகிருத சகஜியா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பிரகிருத்திய சகஜியான்ற ஒரு அந்த மாதிரியான மக்கள் பேர் தான் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து பேசக்கூடியவர்கள் வந்து பிரகிருத்திய சகஜியா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா மெட்டீரியலிஸ்டிக் லஸ்ட். மெட்டீரியலிஸ்ட்னா இந்த ஜட பூமியில அவங்களுக்கு வந்து அந்த சென்சுவல் பிளஷர்ஸ் அதை வச்சு அவங்க வந்து பேசுறாங்க. இப்ப யாரா இருந்தாலும் நம்ம வந்து நீ எதுக்காக பூமியில பிறந்திருக்க அப்படின்ட்டு யார்ட்டையாவது கேட்டவங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கிட்ட எல்லாம் கேட்டாங்கன்னா நம்ம வந்து பகவானுக்கு சேவை பண்றதுக்கு, பகவானோட இதெல்லாம் வந்து பண்றதுக்கு திருப்பி அவர்கிட்ட போறது அப்படின்றத நம்ம வந்து பேசுவோம். ஆனா ரொம்ப வந்து இந்த 4 பிரின்சிபல்ஸும் ஃபாலோ பண்ணாதவங்க கிட்ட போய் நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம வந்து இந்த பூமியில வந்து ஒரு என்ஜாய் பண்றதுக்காக வந்திருக்கோம், எல்லாருமே இந்த என்ஜாய்மெண்ட் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான மக்கள் தான் இந்த பிரகிருத சகஜியா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ ராதா ராணி ராதா அண்ட் கிருஷ்ணா வந்து யாரு அப்படின்னா 2 பேரும் வந்து சேம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் வந்து எனர்ஜி, இன்னொருத்தர் வந்து எனர்ஜெட்டிக். ராதா ராணி இல்லைன்னா கிருஷ்ணர் வந்து இது இல்லை, 2 பேருமே சேர்ந்தாதான். அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க 2 பேருமே வந்து ஆமா அது ஹோலியில ஒரு இதுதான் அழக. ஆமா ஹோலி வரப்போறது நாளைக்கு வந்து ஹோலி. ஆக்சுவலா நாளைக்கு ஹோலியில வந்து ரொம்ப அந்த இதை பத்தி வந்து நம்ம ரொம்பவே வந்து சொல்லலாம். அந்த ராதா ராணி அப்புறம் வந்து கிருஷ்ணர் இதெல்லாம் வந்து என்ஜாய்மெண்ட்டை வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா இது வந்து கான்ஜுகல் லவர்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ இங்க வந்து இதுதான் வந்து நான் இது பண்ணோன்ட்டு இதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா, the desired goal of life simply by reciting Srimad Bhagavatam, Prahalad Maharaj என்னவானாரு அப்படின்னா became successful in his devotional service by always remembering the Lord. எப்பவுமே வந்து பகவானை பத்தி நினைச்சுட்டு இருக்காரு. லக்ஷ்மி அவரு பாத்தீங்க அப்படின்னா அவங்கதான் வந்து இந்த செல்வத்துக்கான அதிபதி. அவங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எப்பவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா பகவானை வந்து காலை வந்து மசாஜ் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்க லோட்டஸ் ஃபீட் அப்படின்ட்டு. இவர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க பிருத்து மகாராஜ் என்ன அப்படின்னா சக்சஸ்ஃபுல் பை வர்ஷிப்பிங் இன் த டெம்பிள். அவர் வந்து டெம்பிள் வர்ஷிப் வந்து அவர் வந்து என்கரேஜ் பண்ணாரு. அக்ரூரர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அக்ரூரர் வந்து பலராமரையும் கிருஷ்ணரையும் வந்து கூட்டிட்டு போவாரு, எல்லா இடத்துக்கும் வந்து கூட்டிட்டு போவாரு. பிகேம் சக்சஸ்ஃபுல் பை ஆஃபரிங் பிரேயர்ஸ். அவர் வந்து நிறைய வந்து ப்ரே பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. ஹனுமான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சக்சஸ்ஃபுல் பை ரெண்டரிங் பர்சனல் சர்வீஸ் டு லார்ட் ராமச்சந்திரா. அவர் வந்து தாசியனா இருக்காரு. அர்ஜுனன் பிகேம் சக்சஸ்ஃபுல் பை பீயிங் ஃப்ரெண்ட் ஆஃப் கிருஷ்ணா. அவர் வந்து கிருஷ்ணரோட ஃப்ரெண்டா இருந்தாரு. பலி மகராஜ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க சிம்பிளி பை ஆஃபரிங் ஆல் ஹிஸ் பொசஷன்ஸ், அவரோட அத்தனை எதையும் வந்து துறந்து கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணிச்சார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க வாமன அவதாரம் அப்படின்ற விதத்துல. ஸோ இதுதான் நம்ம வந்து பார்க்கிறோம். அடுத்தது வந்து வசந்த் இவங்க லக்ஷ்மி நீங்க வாசிங்கம்மா. Hare Krishna Mathaji. Lakshmi Mathaji வாசிங்க. In Srimad Bhagavatam, 3rd canto, 25th chapter, it is stated the word Matapara is used only for persons who are satisfied with the idea of becoming an adherent of me alone. They consider that I am their soul, I am their friend, I am their son, I am their master, I am their well-wisher, I am their God, and I am their supreme goal. My dear mother, there is no action of time upon such devotees. There are 2 developmental characteristics for such seeds of love of Godhead. There are rati or attachment and bhava, the condition immediately preceding love of Godhead through which a devotee attached to Krishna. Hare Krishna. Hare Krishna. நம்பழகா வாசிச்சீங்க. மத்பரா அப்படின்ற வேர்டு என்ன அப்படின்னா இது பாகவதத்துல வந்து வருது. ஸோ இந்த ஸ்லோகம் வந்து இதுல வந்து கொடுத்துருக்கு, வேதாபேஸ் டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா அதுல வந்து கொடுத்துருக்கு. ஸோ மத்பரா அப்படின்னாலே என்ன அப்படின்னா பீப்புள் ஹூ ஆர் சாட்டிஸ்ஃபைடு, என்ன வந்து ஃபாலோ பண்ண பகவான் வந்து சொல்றாரு
இந்த என்னை வந்து ஃபாலோ பண்ணினாங்க, என்னையே வந்து என்னை தவிர வேற எதுவும் இது பண்ண ஈடுபாடு இல்லாம என்னையிலேயே வந்து பற்றுதல் இருந்தாச்சு அப்படின்னா அவங்க என்ன எப்படி பாவிக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து அவங்களுடைய ஒரு ஆத்மா, நான் என்னோட அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பரமாத்மாவும் அவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரியும், நான் வந்து அவங்களோட ஃப்ரெண்டுன்ற மாதிரியும், நான் வந்து அவங்களுடைய மகன் அப்படின்ற மாதிரியும் வந்து மாஸ்டர். இப்ப நம்ம வந்து இப்போ இந்த எக்ஸாம்பிள் நான் வந்து முன்னாடியே வந்து சொன்னாங்க, ரூப கோஸ்வாமியை வந்து எப்படி சரித்திராமிரத நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்றது. ஐ எம் தேர் வெல் விஷர். என்னை பகவான் வந்து எல்லாருடைய வெல்விஷரும் பகவான் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து ஒரே ஒரு வார்த்தை பேசினா போதும், பகவானோட நாமத்தை கூப்பிட்டா போதும், அவர் வந்து ஓடோடி வந்துருவாரு. நீ கூப்பிட மாட்டியா, நீ வரமாட்டியா என்னோட இடத்துக்கு அப்படின்னே பகவான் வந்து கேட்கிறாரு. எல்லா இதுலயுமே வந்து கேட்கறதே அப்படிதான், நீ வாயே அப்படின்றத வந்து சொல்றாரு. ஐ எம் த காட் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஐ எம் த சுப்ரீம் கோல், நான் தான் அவங்களோட சுப்ரீம் கோல். யார் எங்கிட்ட திரும்பி வரணும்? இப்ப வந்து கேட்டாச்சு அப்படின்னா, நம்ம கிட்ட கேட்டா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், நீ யாரு அப்படின்னு கேட்டானா நம்ம வந்து நான் என் பேர் உஷா அப்படின்ட்டு சொல்லுவோம். ஆனா நம்மளுக்கு வந்து இந்த பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணிட்ட அப்புறம் இந்த ராகனு இவர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜடபரதர் வந்து ராகவனுக்கு அவர்கிட்ட வந்து சொல்றாரு, நீ யாரு அப்படின்ட்டு வந்து அந்த மன்னர் வந்து கேட்கும்போது, நீ நான் என்ன கேட்குறீங்களா, என்னோட ஆத்மா வந்து கேட்குறீங்களா அப்படின்ட்டுலாம் வந்து கேட்பாரு அவரு. ஸோ இந்த 3 கேள்விகள் வந்து நிச்சயம் வந்து கேட்கக்கூடிய இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். என்ன அப்படின்னா, நான் யார், நான் ஆத்மா, நான் எங்கிருந்து வந்தேன், நான் பகவான்ல இருந்து வந்தேன், பகவானோட ஒரு சுப்பீரியர் எனர்ஜில இருந்து நான் வந்தேன், நான் திரும்பி எங்க போகணும் அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா, நான் பகவான்கிட்ட தான் போகணும் அப்படின்றது தான் நம்மளோட இதுவா இருக்கும் அப்படின்னு. அதுதான் வந்து சொல்ற சுப்ரீம் கோல். மை டியர் மதர், தெர் இஸ் நோ ஆக்ஷன் ஆஃப் டைம் upon such devotees. அவங்க இந்த டிவோட்டீஸ்க்கு இது தவிர வேற எதுவுமே இது இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2 டெவலப்மெண்ட் கேரக்டரிஸ்டிக் என்ன அப்படின்னா, ஒரு பகவான் பேர்ல ஒரு நம்பிக்கை சீடு என்ன அப்படின்னா, விதை என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து ரத்தின்றது என்ன அப்படின்னா அட்டாச்மெண்ட், இணைப்பு அப்படின்றது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாவான்றது என்ன அப்படின்னா, இம்மீடியட்டா நான் எனக்கு வந்து பகவான் தான் எல்லாமே அப்படின்னு தெரிஞ்சிட்ட அப்புறம் எனக்கு வேற எதுலயுமே நாட்டம் கிடையாது, அவர் தான் அப்படின்ற லவ் ஆஃப் காட், த்ரூ விச் உடனே வந்து பகவான் பேர்ல ஒரு இணைப்பு, எனக்கு அவர் தான் எல்லாமே, எதா இருந்தாலும் ஹரே கிருஷ்ணான்றது இல்ல, கிருஷ்ணா நான் உனக்கு இது வைக்கிறேன், கிருஷ்ணா நான் வந்து இந்த பால் காத்தால வைக்கிறேன், கிருஷ்ணா நான் வந்து இது சாப்பிட போறேன், பிரேக்ஃபாஸ்ட் இது வைக்கிறேன், கிருஷ்ணா நான் வந்து ஒரு பழம் இப்ப சாப்பிட போறேன், அது இங்க உனக்கு இப்ப வைக்கிறேன், கிருஷ்ணா எல்லாமே நம்ம வந்து பண்ணிடணும்னு வச்சுக்கோங்க. இது வந்து அட்டாச்மெண்ட் டு கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்டிமேட் கோல் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். அன்புக்கரசி மாதாஜி, அன்புக்கரசி மாதாஜி இருக்கீங்களா? அன்புக்கரசி மாதாஜி. Hare Krishna Mathaji. Hare Krishna. நீங்க வாசிங்க மாதாஜி. The ultimate goal of devotional service, who wants to attain perfection is further explained to Sanatana Goswami by Lord Chaitanya. He states that when one's attachment to Krishna is very deep, such a condition is called love of Godhead, which is the permanent situation of the devotee. Kaviraj Goswami. Kaviraj Goswami offers his respectful obeisance to Lord Chaitanya for his sublime teachings. He addresses him as the incarnation of the personality of Godhead as Gaura Krishna. Hare Krishna. Golden. நாளைக்கு கௌர பூர்ணிமா, நாளைக்கு சாயங்காலம் 5 மணிலேருந்து இஸ்கான்ல நம்மளுக்கு வந்து 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அந்த செலிப்ரேஷன்ஸ் வந்து பண்றோம். நாளைக்கு வந்து அவதரித்த நாள் யாரு, நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த நாள். ஸோ நம்மளோட எல்லாருடைய சைத்தன்யர் வந்து அல்டிமேட்டா என்ன சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து இங்க வந்து சொல்றாரு அவரு. who wants to attain perfection, யாருக்கெல்லாம் வந்து ஒரு முழுமை அடையணும் அப்படின்னா நான் வந்து இந்த அல்டிமேட் கோலை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வச்சிருக்காரு. என்ன இந்த ஒருத்தருக்கு வந்து கிருஷ்ணர் பேர்ல ஒரு அட்டாச்மெண்ட் வந்து அது வந்து ரொம்ப டீப்பா போயிட்டு அப்படின்னா, ஆழ்நிலையா போச்சு அப்படின்னா அது வந்து லவ் ஃபார் காட் ஹெட் அப்படின்ட்டு ஒன்று. இதுதான் வந்து என்ன அப்படின்னா, இதுதான்
அந்த இதுல இருந்து அவர் வந்து விலக போறது கிடையாது. அது வந்து பர்மனன்ட் சிச்சுவேஷன் அவருக்கு. இதுதான் இந்த இது கேள்விப்பட்ட உடனே இந்த உபதேசங்கள்லாம் கேள்விப்பட்ட உடனே கவிராஜ் கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமிக்கு அடுத்தது நம்ம வந்து கவிராஜ் கோஸ்வாமிக்கு இவர் வந்து சைத்தன்யர் வந்து இந்த உபதேசங்கள் வந்து சொல்றாரு. இந்த உபதேசங்கள்லாம் கேட்ட உடனே அவரையே அவர் சாஷ்டாங்கமா அவர்கிட்ட வந்து மரியாதை செலுத்தி, உங்களுடைய இவ்வளோ இந்த மாதிரியான ஒரு டீச்சிங்ஸ் அந்த ஒரு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி நான் வந்து இந்த மாதிரியான ஒரு உபதேசங்களை வந்து நான் பெறறதுக்கு நான் என்ன மாதிரியான ஒரு தவம் இருந்திருக்கணும். நீங்க தான் வந்து பகவானோட கிருஷ்ணருடைய அவதாரமே. நீங்க வந்து கௌர கிருஷ்ணா அப்படின்ட்டு வச்சுனா, கௌர அப்படின்னா கோல்டன், நீங்க தான் வந்து கோல்டன் கிருஷ்ணா. நான் என்ன தவம் பண்ணியிருக்கணும் உங்களுக்கு அப்படி நமஸ்காரம் தெரிவிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து கவிராஜ் கோஸ்வாமி வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து நாரத பஞ்சாத்திரத்துல வந்து சொல்றதுக்கு லக்ஷ்மி வாசிங்க. Lakshmi Mataji. Hare Krishna, Mathaji. In Narada Panchatantra, it is stated, when one is firmly convinced that Vishnu is the only object of love and worship, and there is no one else and no demigod for his devotional service, it is accepted that he is feeling intimacy in love of Godhead, as is approved by such personalities as Bhishma, Prahlad, Uddhava, and Narada. உத்தவா அண்ட் நாரதா. அதான். ஸோ இங்க வந்து நாரத பஞ்சராத்திரா அப்படின்றதுல வந்து எதை சொல்லிருக்காரு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு காட் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அப்படின்னா, விஷ்ணு அவர் தான் வந்து அப்படின்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எப்படி வந்து பிரகலாத் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இவர் தான் எனக்கு வந்து எது கேட்டாலும் நாராயணா நாராயண நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண அப்படின்னு வந்து சொல்றாரு. வேற எதுவுமே இல்லை, வேற எந்த டெமிகாட் பத்தியும் அவர் சொல்றாரு. எப்போ வந்து ஹிரண்யகசிபு வந்து அவரை வந்து சொல்லிட்டே இருக்காரோ அப்ப வந்து அவர் வந்து அவரை வந்து கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம அவர் வந்து எனக்கு வந்து இவர் தான் எனக்கு ஐ ஹேவ் ஃபிக்ஸ்டு, எனக்கு வந்து இவர் தான் நாராயணர் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. ஸோ இதுதான் வந்து டெமிகாடு வர்ஷிப். அப்படி டெமிகாட் வர்ஷிப் இல்லாம டிவோஷனல் சர்வீஸ்ல பக்தியில நம்ம எப்படி திளைக்கிறது அப்படின்றது வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இவர் தான் அப்படின்ற வேற எதுலயும் வந்து நம்ம வந்து நாட்டம் இருக்கக்கூடாது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அவளுக்கு வந்து பகவானுக்கும் நம்மளுக்கும் வந்து ஒரு ஒரு தொடர்பு வந்து ரொம்ப வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றது. இதுல வந்து இந்த மாதிரியான தொடர்பு இதை பத்தி எல்லாம் வந்து யாரு வந்து இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. பீஷ்மர், அப்புறம் வந்து பிரகல்லாதர், உத்தவர், நாரதர், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு வந்து பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதுக்கு டைம் ஆயிட்டே இருக்கு, சாரி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கிறேன். ஸோ இது என்ன அப்படின்னா, இது வந்து பக்தி ரசாமிருத சிந்து. அதுல வந்து இது நான் வந்து சுருக்கியிருக்கேன், இது ஃப்ளோ சார்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். கீழே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பியோர் டிவோட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாண்டிங் பண்ணுவாங்க, ஹியரிங் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க இந்த சாண்டிங் ஹியரிங்லாம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து தன்னோட ரெகுலேட்டிவ் இதெல்லாம் சர்வீஸ் எப்படி தன்னுடைய பக்தி சேவையை வந்து பகவானுக்கு எப்படி இன்னும் டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்றத இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து முன்னேறி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு சில இதெல்லாம் இருக்கும் இல்லையா, சில குறைபாடுகள், அதெல்லாம் வந்து அப்படியே வந்து கம்மியாகிட்டு வரும். நம்மளும் வந்து சில சமயம் நம்மளுக்கு வந்து கோவம் வரும், இதெல்லாம் வந்து சில சமயம் நம்மளுக்கு வந்து வேற இதெல்லாம் வந்து மாற்றங்கள் நிறைய வரும். மூட்ஸ் எல்லாம் மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறையவே இருக்கும் நம்ம கிட்ட. ஸோ நாம வந்து பக்தியில் திளைக்கும் போது இதுக்கு நம்ம எப்படி இவ்வளோ மூடு ஸ்விங் வருது, ஸோ அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயிடுவோம் இல்லையா. அதுதான் வந்து டிமினிஷ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து கம்மியாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பகவான் பேர்ல ஒரு நம்பிக்கை வந்து மேலாகும். ஸோ பகவான் பேர்ல நம்பிக்கை ஜாஸ்தி ஆக ஆக யாரெல்லாம் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் நம்ம வந்து காது கொடுத்து கேட்கறது கிடையாது. நம்ம வந்து பகவானோட நம்பிக்கை, நாமளுக்கும் பகவானுக்கும் அட்டாச்மெண்ட் இருக்கு. ஸோ அந்த அட்டாச்மெண்ட்டை எப்படி பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இன்னும் வந்து நெருக்கமா பண்ணிக்கிறோம். ஸோ இந்த நெருக்க பக்தி தான் ரெண்டுமா இருக்கு. ஒண்ணு வந்து ரதி, அதுதான் வந்து அட்டாச்மெண்ட். இன்னொன்னு வந்து பாவான்னு வரும்போது அவர் தான் எனக்கு அப்படின்ற மாதிரி. யாரு அல்டிமேட் கோல் யாரு, நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு இந்த பக்தி ரசாமிருதத்துல அந்த பெரிய பேராகிராஃபை வந்து நான் வந்து இது மாதிரி சுருக்கியிருக்கேன். அடுத்தது ஹையஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் பாவா இஸ் கால்ட். மாதாஜி படிங்க. சூப்பரா இருக்கு மேடம் அந்த இது. அப்படியா, தேங்க்யூ.
விஜயநாடி மாதாஜி கை வச்சிருக்கீங்க. Hare Krishna Mathaji. Hare Krishna. The highest stage of Bhava is called Prema in Sanskrit. Prema can be explained as love of God without any exchange or return. Characteristics of a devotee in the Bhava stage. The one first does not waste his time for a moment. The second, anxious to do something for Krishna consciousness. Third, find one work to do for Krishna's satisfaction. Fourth, does not like anything which is not connected with Krishna. Fifth, never hungers after personal respect. Sixth, confident and no negative thinking about his progress and achieving Krishna. Seventh, always attached to describing the transcendental quality. Always attached to describing the transcendental qualities of Krishna. Eighth, he loves to live in Mathura, Vrindavana or Dwaraka. Hare Krishna Mathaji. Hare Krishna. So இதுதான் வந்து பாவா ஸ்டேஜ்ல எப்படி இருப்பாங்க. இது அடுத்தது முன்னாடி வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்க, ஹையஸ்ட் ஸ்டேஜ் பாவா வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரேமா. அதுதான் வந்து சன்ஸ்கிரிட்ல வந்து பிரேமா. பிரேமா வந்து என்ன அப்படின்னா லவ் ஆஃப் காட். லவ் ஆஃப் காட்னா என்ன, வேற எதுவும் எதிர்பார்ப்பு கிடையாது. பகவானே நான் ஒன்னு இது பண்றேன், நீதான் அப்படின்றது நான் ஸ்மரிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதுக்கு வந்து எனக்கு நீ எது கொடு, நான் உன்னை ஸ்மரிக்கிறேன் தினமே, எனக்கு இது கொடு அது கொடு அப்படின்றது கிடையாது. அதுதான் எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லாம பண்ணக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பாவா யாரெல்லாம் வந்து இந்த பிரேம பக்தியில இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் ஹியூமன் பீயிங் அப்படின்ட்டு வந்து சொல்றது. இதுல வந்து என்ன அப்படின்னா பாகவதத்துல 3வது கேண்டோல 25வது சாப்டர் 25வது ஸ்லோகத்துல வந்து சொல்றது என்ன அப்படின்னா, அவங்களும் வந்து என்ன அப்படின்னா யாரெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த இவங்களோட அசோசியேட் பண்றோமோ, இந்த பக்தர்களோட நம்ம அசோசியேட், அதனால தான் அசோசியேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு, இந்த சத்சங்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு ஒன்று சொன்னேன். அதனால தான் அதை விட்டு வெளியில வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஹோல் மந்த் இந்த கிளாஸ் இல்லை அப்படின்னா கூட நம்மளுடைய நாமநேஷ்ட தாஸ் பிரபுஜி வந்து இந்த கிளாஸ் வச்சோம் அப்படின்னா நம்மள அசோசியேஷன்ல இருப்போம் அப்படின்ற ஒரு இதுதான், அதுக்காக தான். ஸோ அந்த இது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பாகவதத்துலயும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் யார் அந்த டிவோட்டி பாவா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க, அவங்க டைமை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எப்பவுமே வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல தான் இருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒரு வேலையை தேடி கண்டுபிடிச்சு கிருஷ்ணருக்காக பண்ணணும் அப்படின்றது இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இந்த கிருஷ்ணர் கனெக்ஷன் இல்லாம எதுவுமே கனெக்ஷன் இல்லாம இருக்கிற வேலையை எதுவுமே அவங்க வந்து பண்ணவே மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து 5வது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது எனக்கு வந்து நான் அங்க போறேன், நான் இந்த பக்தி சேவை பண்றேன், எனக்கு மரியாதையே கொடுக்கவே இல்லையே அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அடுத்தது வந்து அவங்க வந்து தன்னோட பக்தியில அவங்க வந்து ரொம்பவே உறுதியா இருப்பாங்க, கான்பிடென்ட்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இப்ப பக்தி பண்றேன்னு இது வந்து கரெக்டா இருக்கா இல்ல ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கோ அப்படின்னா கிருஷ்ணர் வந்து இது ஒத்துப்பாரா மாட்டாரா அப்படின்றது அந்த சந்தேகம்லாம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணரோட அட்டாச்மெண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கும். எப்படி அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கும்னு, எப்பவுமே அவருடைய டிரான்சென்டென்டல் குவாலிட்டி, அவருடைய லீலைகளை வந்து நம்ம வந்து படிக்க என்ன ஆகும் அப்படின்னா அட்டாச்மெண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான பீப்புள் எங்க இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க அப்படின்னா, இந்த பாவ பக்தியில இருக்கிறவங்க நம்ம வந்து மதுரால வாழலாமா, பிருந்தாவனத்துல வாழலாமா, துவாரகால வாழலாமா அப்படின்ற ஒரு இதுதான் அந்த தேடுதல் தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடம்லாம் வந்து கிருஷ்ணர் இருந்த இடம், கிருஷ்ணர் வந்து ஆட்சி செய்த இடம், கிருஷ்ணர் நடந்த இடம், கிருஷ்ணர் விளையாடின இடம், கிருஷ்ணர் லீலைகள் செஞ்ச இடம். ஸோ அதனால அங்க இருக்கிறதுக்கு வந்து பிரியப்படுவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் பாவ பக்தி, இது பரீட்சித் மகாராஜ். யாரோ ஒரே இல்ல 1 மினிட்ல அந்த கதை சொல்ல முடியுமா? பரீட்சித் மகாராஜ்ல என்ன ஆச்சு, எதனால வந்து ஒரு பாகவதம் வந்து கேட்டேன்? பரீட்சித் மகாராஜா வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணன். ஹரே பாகவதத்துல முதல்ல பாகவதம் வருது பரீட்சித் மகாராஜானால்தான். சுகதேவ் நைமிஷாரண்யத்துல வந்து சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் வந்து பரீட்சித் மகாராஜாக்கு பாகவதம் சொல்றாரு. எப்படின்னா 7 நாள்ல தட்சங்கிற பாம்பு கடிச்சு அவ பரீட்சித்து தன்னோட சாவை பார்க்க போறேன் அப்படிங்கறதுனால என்ன பண்றதுன்னு தன்னோட
அரசாட்சியை தன்னுடைய மகனான ஜனமேஜயனுக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் பட்டம் கொடுத்துட்டு அவர் வந்து வராரு. சாதுக்கள் இருக்கிற இடமா பார்த்து வரும்பொழுது நைமிஷாரண்யத்துக்கு வராரு. அப்போ அந்த இடத்துல கோஸ்வாமிகள் வராரு, நிறைய பௌராணிகள்லாம் வந்திருக்காங்க. அப்போ அந்த பரீட்சித் மகாராஜா சொல்றார், எனக்கு 7 நாள்ல வந்து தக்ஷன்ங்கிற பாம்பு கடிச்சு எனக்கு இறப்பு வரப்போறது, நான் என்ன பண்ணிக்கலாம், நான் என்ன எப்படி முன்னேற்றிக்கலாம்னுட்டு. ஆக்சுவலி பரீட்சித் மகாராஜா வந்து ஒரு அர்ஜுனனோட பேரன், அதாவது இவரோட அபிமன்யுவோட பையன், உத்தரைக்கு பிறந்த குழந்தைவன். ஸோ அவர் வந்து பரீட்சித் மகாராஜாவோட மூதாதையர்களா இருக்கிற தர்ம பஞ்ச பாண்டவர்கள் எல்லாமே கிருஷ்ணரை வந்து தன்னுடைய என்ன சொல்றது, கிருஷ்ணரோட நட்பாவும் இருந்திருக்காங்க, அவரையே பகவானா நினைச்சு சேவிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதனால அவரோட முன்னாடி கதை எல்லாமே சுகதேவ் அவருக்கு தெரியும். அவர் சொல்றாரு, இந்த 7 நாள் இருக்கு இல்லையா, நான் உனக்கு பாகவதம் சொல்றேன் கேளுன்னு சொல்லி உட்கார வச்சு பாகவதம் கேட்டாலே நீ வந்து உத்தமமான நிலைக்கு போவேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. 7 நாளும் அந்த உட்கார்ந்து தண்ணி, ஆகாரம், தூக்கம் எதுவும் இல்லாம இருந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு கேள்வியா கேட்டு பரீட்சித் மகாராஜா வந்து கேட்டுக்கிறாரு. அதுலயே அவர் வந்து பாகவத கதை எத்தனை ஃபுல்லா சொல்லி கிருஷ்ணனோட பெருமைகள் எல்லாம் சொல்றாரு. 7 நாள் சாவு வரப்போறதுங்கிறதுனால அவர் ஒண்ணும் பயப்படுறது இல்லை. ஏன்னா அது வந்தாலும் ஒன்னும் சரீரத்துக்கு தாங்கிற ஞானம் வந்துட்டு இருக்கு அவருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ரொம்ப அழகா வந்து சொன்னீங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பரீட்சித் மகாராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, அதை கேட்ட உடனே எல்லாரும் வந்து அவரு கூடி இருக்கிற எத்தனை பேர்கிட்டையும் வந்து அவருக்கு வந்து அந்த பரவச நிலை வந்துட்டு எல்லாரையும் கிட்ட எல்லாரும் வந்து கிருஷ்ணாவை சொல்லுங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுங்க, அவரை வந்து சொல்லுங்க, எல்லாரும் வந்து அவருக்கு வந்து உங்களுடைய ஆத்மாவையும் உங்களுடைய சரீரத்தையும் அவருக்கு வந்து தியாகம் பண்ணுங்க அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து பரதர், இவங்க எல்லாமே பாவ பக்தியில வந்து எக்ஸாம்பிள்ஸா இருக்காங்க. பரதர் கதை யாருக்காவது தெரியுமா? 1 மினிட்ல சொல்லணும், 1 மினிட். இவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஜடபரதர் பத்தி ஜடபரதர் இல்ல, இவர் வந்து பரதர். முன்பிறவியில ஒரு நல்ல யாக வளர்த்து நல்ல முனிவராக தான் இருந்தாரு. ஆனா அவர் ஒரு கடைசியில இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மானை பாக்குறாரு. அந்த மானை பார்த்த உடனே அந்த குட்டி இறந்துருது, அதனால அந்த குட்டியை வளர்க்குறாரு. அப்ப வந்து கடைசியா வந்து அவர் இறக்கும் போது அந்த மானையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவர் மான் பிறவி எடுக்கிறாரு. அதுக்கு பிற்பாடு அந்த மான் பிறவி எடுத்தாலும் அவர் வந்து தன் தவ வலிமையால முன்பிறவி தெரியுது. அதுக்கு பிறகு மறுபடியும் அடுத்த பிறவியில அவர் ஜடபரதரா பிறக்கிறாரு. அவருக்கு வந்து அப்போ வந்து எந்த வித இதுவுமே அவருக்கு இல்லை. தன்னோட உணர்வுகள் யார் என்ன சொன்னாலும் அவர் கவலைப்படுறது இல்ல, ஜடம் மாதிரியே இருக்கிறாரு. அந்த பிறவியில தான் வந்து ஒரு மன்னருக்கு வந்து பல்லாக்க தூக்கிக்கிட்டு போறாரு. அப்போ வந்து கீழே இருக்க எறும்பெல்லாம் மிதிச்சிடக்கூடாதுன்னு கோணிக்கிட்டு நகர்ந்து வந்து போறதை பார்த்துக்கிட்டு ராஜா வந்து என்ன இப்படி நடக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்புறம் கீழே வந்து பார்த்தா இவரு ஜடபரதரை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் அவரோட பெருமை மேலதான் ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க மாதாஜி, விக்டோரியா மாதாஜி எதை சொல்ல வரீங்க? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க, கண்டினியூ பண்ணுங்க. அதுதான் மாதாஜி, அவர் வந்து அந்த அளவுக்கு ஜடபரதர்னா அந்த ஜடம் மாதிரியே இருந்து அந்த அளவுக்கு பக்தி செலுத்துறாரு கடவுள் மேல. அதனாலயே அவருக்கு ஜடபரதர்னு பேர் வந்துருது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ, ரொம்ப நல்லா சொன்னீங்க. இங்க வந்து என்ன அப்படின்னா, இந்த பரதர் ஃபர்ஸ்ட் வந்து கிங் பரதா, அவர் தான் வந்து அவர் பேர்ல தான் நம்மளுடைய நாடும் இருக்கு. பரத வருஷம், பரத வருஷே பரத அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. நம்ம எந்த ஒரு இதெல்லாம் ஹோமெல்லாம் பண்ணும்போது இந்த பாரத் வர்ஷே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரோட பேர்ல தான் வந்து இருக்கு. அந்த இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு பெரிய மகாராஜாவா இருந்தாரு, கிங்கா இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இந்த அவர் பேர் தான் பாரத வருஷே பாரத வருஷே அப்படின்ட்டு வச்சுனா. பாரத வருஷம் வந்து பாரத் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்தியாவோட பேரே வந்து பாரத் அப்படின்னு தான் வந்து சொல்றது. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, சனாதன கோஸ்வாமி வந்து அவர் வந்து தன்னை இதை பத்தி வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு வேர்ஸ் வந்து சொல்றாரு பகவான் கிட்ட. பகவானே,
இதெல்லாம் வந்து பியூர் பக்தி இல்ல. சனாதன கோஸ்வாமி வந்து நான் அந்த மாதிரி ஒரு பக்தனா அப்படின்ற ஒரு வந்து அவருக்கு வந்து அந்த டவுட் வந்தது. அதனாலதான் அவர் வந்து இந்த வரிகளை வந்து சொல்றாரு. கிருஷ்ணா, ஐ எம் லோ இன் லவ் ஆஃப் காட்ஹெட். எனக்கு வந்து உன் பேர்ல ரொம்ப அதீத பக்தி வந்து இல்லை. எனக்கு வந்து இந்த கேட்கக்கூடிய இது வந்து இந்த ஐ டோன்ட் ஹாவ் எனி அசெட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. neither do I have understanding of the science of devotional service. எனக்கு வந்து இந்த பக்தி சேவையை பண்றதுக்கான இது வந்து என்னன்றது தெரியாது. எனக்கு வந்து இந்த நாலேஜ், எனக்கு வந்து இந்த அறிவை வந்து வளர்த்துக்கான இதுவும் இல்லை. எனக்கு வந்து நான் நேர்வழியில எல்லாம் பண்ணியிருக்கேன்னா என்னன்றது தெரியாது. எனக்கு வந்து என் பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, நான் வந்து ஒரு ஹை ஃபேமிலியில வந்து பிறக்கல அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால கிருஷ்ணா, ஓ டார்லிங் ஆஃப் த டேம்சல்ஸ் ஆஃப் பிரஜா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. டேம்சல்ஸ்னாலே அந்த இவங்களோட அந்த கோபிகாசை தான் வந்து சொல்றாரு. யாரோட பிரியர்கள் அப்படின்னா கோபிகைகளோட பிரியமான கிருஷ்ணா அப்படி பிரஜா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஐ ஸ்டில் மெயின்டைன் ஹோப் ஆஃப் அச்சீவ். எனக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்னா கூட, ஆனா எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை அப்படின்னா, நிச்சயம் நான் உன்னை அடைவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு கிருஷ்ணா. இந்த நம்பிக்கை தான் என்னை வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அதனால என்ன அப்படின்னா, அவர் வந்து சைத்தன்யரோட மகா மந்திரத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. என்ன அப்படின்னா, எல்லாருமே சாண்ட் பண்ணலாம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற ஒரு அதை அப்படியே கண்டினியூஸா வந்து பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, பில்வமங்கல டாக்கூர் பத்தி வந்து சொல்றாங்க. பில்வமங்கல டாக்கூர் வந்து தெரியும். அவர் வந்து கிருஷ்ண கர்ணாமிருத்தம் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து சொல்றாரு, பகவான் வந்து அப்படியே ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அவருக்கு முன்னாடி பாருங்க எப்படி வந்து அழகா வந்து கிருஷ்ணர் உட்காந்து அவர் வந்து பாட்டை வந்து கேட்டு இருக்காரு. த நைஸ் ஃப்ளூட், உன்னோட ஃப்ளூட் ரொம்ப அழகா இருக்கு. உன்னோட நீ வந்து பால்ய பருவத்துல பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த உலகத்துல எது நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா, நீ பாலனா இருக்கும்போது பண்ணக்கூடிய எல்லா சேட்டைகளையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யாருக்கும் வந்து கிருஷ்ணா யாருக்கும் தெரியாது, எனக்கும் உனக்கும் ஒரு நெருக்கமான ஒரு உறவு இருக்குன்றது யாருக்கும் வந்து தெரியாது. ஆனா எனக்கு உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, உன்னோட முகத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு எனக்கு. ஆனா உன்னை பார்க்க முடியலையே. நான் என்ன பண்ணட்டும், ப்ளீஸ் டெல் மீ வாட் ஷல் ஐ டூ அப்படின்ட்டு சொன்னாரு. எனக்கு என்ன பண்ணட்டும் நீ சொல்லு அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து யார் சொல்லுவாங்க அப்படின்னா, பியூர் டிவோட்டீஸ். they are always anxious. அவர் என்ன பியூர் டிவோட்டீஸ் எல்லாருமே என்ன அப்படின்னா ரொம்ப வந்து ஆவலா இருப்பாங்க, பகவானே வந்து பண்ணணும், சேவிக்கணும், போகணும் அப்படின்றது. அடுத்தது வந்து இது வந்து லாஸ்ட் ஸ்லைடு. லக்ஷ்மி மாதாஜி வாசிங்க. Hare Krishna, Mathaji. All the above descriptions made by Lord Chaitanya to Sanatana Goswami are the symptoms of the bhava stage of devotional service. Next, he proceeds to describe the symptoms of actual love for Krishna, that is Mahabhava, the highest stage of devotional service. Slackened in his heart, because the Lord is very dear to him, in glorifying the Lord's name, fame, etc., becomes insane. Next, sometimes laughs, sometimes cries, sometimes dances without any consideration of the situation. Fourth, gradual development of his love of Godhead increases his affection, emotion, and his ecstasy. Number 5, this is compared to sugar and its different stages. The highest is sugar candy, which is more and more palatable. Number 6, similarly in love of Godhead, by gradual process of development, transcendental pleasure is increased to the highest stage of the real devotee. Hare Krishna, Mathaji. Hare Krishna, Hare Krishna. இதுதான் லாஸ்ட் இது. மேல கொடுத்த டிஸ்கிரிப்ஷன்ஸ் அத்தனையும் வந்து பாவ பக்தி பத்தி வந்து சைத்தன்யர் வந்து நம்ம சனாதன கோஸ்வாமிக்கு வந்து சொன்னாரு. அடுத்தது வந்து இன்னும் ஃபர்தரா வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த பாவத்திலேயே இன்னுமே ரொம்ப அதிகமான அன்பு ஜாஸ்தி எதுல இருக்கும் அப்படின்னா மகாபாவா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த மகாபாவத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்ட்டு வந்து கேட்டா, இதெல்லாம் தான் அவங்களோட குவாலிஃபிகேஷன். ஸ்லாக்கண்ட் இன் ஹிஸ் ஹார்ட். ஏன் அப்படின்னா,
அவருக்கு வந்து அந்த ஒரு தளர்ச்சி இருக்கு. எதுல அப்படின்னா, ஏன் அப்படின்னா நம்ம கிட்டே பகவான் இருக்காரு. நாம எதை பத்தியும் எதை பத்தியும் வந்து கவலைப்படணும்ன்ற அவசியம் கிடையாது. நான் வந்து பகவானோட நாமத்தை சொல்ல போறேன், பகவானோட புகழ வந்து பாட போறேன், இதுதான் என்னோட இதுவே அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து எந்த இதையும் வந்து அவங்க சட்டையே பண்ண மாட்டாங்க அப்படின்னா. ஹி பிகம்ஸ் இன்சேன், பைத்தியமாயிடுவாங்க அவங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான பைத்தியம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம், அவன் தான் பைத்தியம் அப்படின்னு. நம்ம வந்து ஒருத்தரும் ஒரு பைத்தியம் இருக்கு. புடவை பைத்தியம் இருப்பாங்க, நகை பைத்தியம் இருக்காங்க, அதெல்லாம் வந்து விட்டுடுவாங்க. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி பகவான் பேர்ல இதுவா இருக்கு, ரொம்ப ஆழ்நிலையா இருக்காங்களோ அவங்க வந்து இந்த மாதிரி வந்து சில சமயம் சிரிக்கிறாங்க, சில சமயம் அழறாங்க, சில சமயம் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த நம்ம கண்ணுக்கு எத்தாப்புல நிறைய பேர் வந்து பண்றதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இது வந்து பக்தியில ரொம்ப இந்த ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னா, ஹையஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னா, இது வந்து எதோட கம்பேர் பண்றாரு அப்படின்னா, இது என்ன அப்படின்னா பக்தியில போய் என்ன ரொம்ப அஃபெக்ஷன் ஜாஸ்தியா போயிடுறது. அஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆகும் போது என்ன அப்படின்னா நம்ம கண்ணில் தனித்தனியா வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பரவச நிலையில போயிடுவோம். பரவச நிலையில போயாச்சு அப்படின்னா அந்த பரவச நிலை ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து இந்த இடத்துல நான் வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நான் என்ன அப்படின்னா, இந்த பரவச நிலையில போய் தான் வந்து அந்த அபிராம பட்டர் அந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு வந்து தெரியும். அவர் பரவச நிலை போய் தான் அந்த வந்து அபிராமி அந்த அது வந்து இதுவாச்சு. ஸோ அந்த மாதிரிய நிலைகள் வந்து நிறையவே இருந்துருக்கு. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பரவச நிலை போய் நிறைய பேரு ஆண்டாள் ஆகட்டும், மீராபாய் ஆகட்டும், எல்லாருமே வந்து இந்த பரவச நிலைக்கு போய் தான் அவங்க வந்து பகவானே அப்படின்றதுல வீட்டுல கூட அவங்கள வந்து இது பண்ணவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவங்க இந்த வந்து என்ன போகும்னா மகாபாவ பக்தி அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது எதோட கம்பேர் பண்றாரு அப்படின்னா, ஒரு சுகர் எடுக்கிறோம் அப்படின்னா அது ஸ்வீட்டா இருக்கு அப்படின்றது தெரியும். ஸோ அது ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுடுவோம், விட மாட்டோம். நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து ஒரு கேண்டினா என்ன, ஒரு மிட்டாயை பார்த்தோம் வச்சுக்கோங்க, மிட்டாய் சுகர் இருக்கிற மிட்டாய் சாப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயம் வந்து அது வந்து அந்த நாக்குல வந்து அந்த சுவை இருந்துட்டே இருக்கும். அது போலதான் வந்து இந்த பக்தியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சிமிலர்லி லவ் ஃபார் காட் வந்து என்ன அப்படின்னா, இதுவும் வந்து என்ன அப்படி எப்படி வந்து சுகர் வந்து ஒரு ஸ்டேஜா போய் ஒரு சுகர் கேண்டி தயாரிக்கிறாங்களோ அது மாதிரிதான் இந்த பக்தியோட பாவமும் என்ன அப்படின்னா, ஒரு டெவலப்மெண்டா போய் கடைசியா வந்து ஆழ்நிலை வந்து அந்த பக்தி வந்து நம்மளுக்கு வந்து வருது. அதுதான் வந்து ஒரு ரியல் டிவோட்டிக்கான அறிகுறி அப்படின்ட்டு வந்து மாதாஜி. சுகர் கேண்டியோட சுகரா முடிக்கலாம், ஸ்வீட்டா முடிக்கலாம். ஆமா, சுகர் கேண்டி. அதான் ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. டைம் எடுத்துட்டேன் நான், ஒரு 20 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. நான் இங்க வந்து தேங்க் பண்ண விரும்புறேன் அன்புக்கரசி மாதாஜியை வந்து நான் ரொம்ப ரொம்ப தேங்க் பண்றேன். என்ன அப்படின்னா, இந்த பிபிடி வந்து அவங்கதான் வந்து நான் வந்து கண்டென்ட் மாத்திரம் கொடுத்தேன் நான். அவங்க எல்லாமே அவங்க வந்து பின்னாடி பேக்ரவுண்டு அத பிக்சர்ஸ் எல்லாமே வந்து அவங்க போட்டு அந்த எனக்கு வந்து இந்த பிபிடியா வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சூப்பரா இருக்கு, நல்லா இருந்தது மாதாஜி. நிறைய இன்ஃபர்மேஷன் வெரி குட். தொகுத்து நல்லா சொன்னீங்க, நல்லா இருந்தது. வெரி குட். அந்த மாதாஜி அந்த பியூர் டிவோட்டியோட அந்த ஏணிப்படி மாதிரி ஒண்ணு சொல்லியிருந்தீங்க இல்லையா, சாண்டிங் டெவலப்மெண்ட், அத அப்படி இன்னொரு தடவை எனக்கு சொல்லணும் போல இருக்கு, கேட்கணும் போல இருக்கு. அதை எப்படி டெவலப் பண்றதுன்னு ஒரு ஏணி மாதிரி. பியூர் டிவோட்டி வந்து நான் வந்து இப்ப பக்தனா இருக்கேன், ஒரு பக்தனா இருக்கலாம் அப்படின்ட்டு இருந்துட்டு இருக்கேன். நான் சின்ன வயசு எனக்கு நான் பக்தனா இருக்கேன் அப்படின்னா நான் அதுக்கு என்ன பண்ணணும், எல்லாரும் என்ன சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வராது. நம்ம வந்து எப்ப நான் வந்து டிசைட் பண்ணணும் அப்ப வந்து எல்லாமே வந்து கூடி வரும் அப்படின்னு. அப்ப வந்து நம்மளுக்கு வந்து இந்த சாண்டிங் பண்ணணும். என்ன சாண்டிங் பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து மகா மந்திரம் வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் வந்து பகவானை பத்தி, பகவானோட லீலைகளை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. சாண்டிங் பண்ணணும், ஹியரிங் பண்ணணும், பகவானை பத்தி தெரியணும். ஸோ இதை வந்து அப்படி கிராஜுவலா பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சில நம்ம யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து 4 டிஃபெக்டோட இருக்கோம் அப்படின்றது வந்து நம்ம இதுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஈஷா உபநிஷத்துல வந்து சொல்லியிருக்கு. ஸோ அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 4 டிஃபெக்ட் எல்லாம் நம்மளுக்கு ஒன்னொன்னா வந்து தெரிய வரும்.
பெரிய வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்னொன்னா நம்ம அதை விட முயற்சி பண்ணுவோம். முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரெகுலேஷன் வரும், ஒரு ஒரு நேர்கோடு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். என்ன அப்படின்னா நான் இந்த மார்க்கம் வந்து பக்தி யாருக்கு அப்படின்னா நம்மளுடைய சுப்ரீம் லார்ட் அவருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ்டா இருக்கும்போது பகவானே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. எப்படி ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னா உனக்கு இருக்கக்கூடிய மிஸ்கிவிங்ஸ் என்ன அப்படின்னா உனக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில கெட்டதுகளை நம்மளை வந்து மெதுவா வந்து மெதுவா வந்து வளரும், இது என்ன குறைஞ்சுட்டே வரும். அந்த குறைஞ்சிட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கே சில சமயம் ஆச்சு, நான் இத்தனை நாளா நான் கோவப்பட்டு இருந்தேனே, அவங்கள பார்த்தா பிடிக்காது இவங்கள பார்த்தா பிடிக்காது அப்படின்னு இருந்தேனே, இப்ப எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தோணவே இல்லையே, ஸோ எதனால நடந்திருக்குது அப்படின்ட்டு நம்ம இது பண்ணும்போது ஆஹா பகவான் தான், நம்ம பகவானை சேமிச்சுன்றதுனால பகவான் தான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இன்னுமே வந்து அவர் பேர்ல வந்து நம்மளுக்கு வந்து அவர் பேர்ல நம்பிக்கை ஜாஸ்தி ஆகும். நம்பிக்கை ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அவர் தான் அப்படின்ற பின்னி பணஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. பிகம்ஸ் மோர் அண்ட் மோர். ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா அதுதான் வந்து ரத்தின்றதும் பாவ பக்தின்னு வந்து சொல்றது. பக்தியில இதுவாச்சு அப்படின்னா ரத்தின்றது வந்து அட்டாச்மெண்ட். ரத்தி மீன்ஸ் அட்டாச்மெண்ட். பாவா அப்படின்றது வந்து பகவான் தான் எல்லாமே அப்படின்ற ஒரு இம்மீடியட்டா நம்மளுக்கு வந்து அவர் தான் எல்லாமே அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லி அவரோடதே எல்லாமே நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாவ பக்தி ஒரு பாவ பக்தியில இதுவாகும் போது என்ன அப்படி மகாபாவ பக்தியில போவோம். அது அடுத்தது என்ன அப்படின்னா அல்டிமேட் கோல் வந்து நம்மளுடைய கிருஷ்ணர் தான் அப்படின்னு. இந்த ஒரு சார்ட்டை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. தேங்க்யூ. ஆமா ஆமா, இது வந்து பக்தி ரசாமிருத சிந்து. இது வந்து என்ன அப்படின்னா சில சமயம் எனக்கு வந்து ஈஷோபநிஷத்லாம் கடகடன்னு வந்து படிச்சுடுவேன் நானு. பக்தி ரசாமிருத சிந்து கொஞ்சம் இதுவாச்சே அப்படின்னு. ஸோ நான் எப்படி வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணணும்ன்றதுக்காக ஒரு டவுட்டுங்க மாதாஜி. சொல்லுங்கம்மா. அம்பரிஷித் வேற பரீட்சித் மகாராஜா வேறீங்களா ஆமா மாதாஜி? ஆமா ஆமா, அம்பரீஷ் வேற பரீட்சித் மகாராஜ். பரீட்சித் மகாராஜ் வந்து இவரோட பேரன், அர்ஜுனனோட பேரன். ஆமா அதான் அதுக்குதான் மாதாஜி கேட்டேன். ஓகே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாம்.